ம். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. ஓம் நமோ பகவதே யாருமே ரெஸ்பாண்ட் பண்ணல, அதனால தான் நானும் ஜாயின் பண்ணலாமா வேணாமான்ட்டு. ஓகே மாதாஜின்னு யாராவது போட்டிருந்தீங்கன்னா நான் உடனே அப்பயே ஜாயின் பண்ணிட்டு இருப்பேன். பார்க்கல மாதாஜி, ஜெயமாலட்சுமி மாதாஜி சொன்ன பிறகுதான் பார்த்தோம். ஓகே. இவங்க பிரேமா மாதாஜி பார்த்திருந்தாங்க. அவங்க ஒருத்தவங்க பார்த்தது மட்டும் தான் நான் பார்த்தேன். ஆனா அவங்க இருக்காங்களா? இருக்காங்க. ஓகே ஃபைன். இந்த மாதிரி நான் பார்த்தேன்னா தெரியல, எனக்கே பாருங்க, தெரியல. கை வேற கிளாப் பண்ணிருக்கிறீங்க. நானா? ஐயோ, பாருங்க தெரியல. பாருங்க, கை கிளாப் பண்ணிருக்காங்களான்னு யாராவது இந்த இதுல பாருங்க. ஆமா மாதாஜி, பார்த்தேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபுஜி, ஐ திங்க் நீங்க ராதிகா மாதாஜியோட கொஞ்சம் கனெக்ட் பண்ண வேண்டி இருக்கும். I Okay. have given some inputs actually Okay. regarding yesterday's meeting, how we can Okay. plan and அப்படிங்கிறது வந்து. Okay. Sure. And one thing is நம்ம இவங்க விஜயகுமாரி மாதாஜி as given will be giving some donation actually. அவங்க வந்து ஃபார் த சுகா சேவைக்கு வந்து போட்டுக்கலாம். அப்படி அவங்க எந்த சேவைனாலும் பண்ணிக்கோங்க மாதாஜின்னு தான் சொல்லியிருக்காங்க. பட் ஐ ஃபீல் சுகா சேவாக்கு நமக்கு ஃபண்ட்ஸ் தேவைப்படுது ரொட்டேஷன் பண்றதுக்கு, இல்லையா? ஈவன் இன்ஃபேக்ட் ஐ வில் ஆல்சோ டூ சம் போர்ஷன் ஆஃப் தட். ஸோ ஆனா அதுக்கு வந்து ஐ ஃபீல் ஐ நீட் யுவர் சப்போர்ட் இன் தட் ரெக்கார்ட். ஒரு பர்டிகுலர் அக்கௌண்ட்ல நீங்க ஸ்டாண்டர்டா மெயின்டைன் பண்ணிட்டு ரிட்டர்ன் பண்றவங்களும் அதே அக்கௌண்ட்டுக்கு ஃபில் பண்ற மாதிரி, அந்த மாதிரி வந்து நீங்க எங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணா தட் வில் பி குட் ஃபார் அஸ் ஆக்சுவலி. ஸோ தட் நம்ம இப்போ யாருக்காவது இந்த லோன் பேசிஸ்ல வந்து மந்த்லி 800 அந்த மாதிரி எல்லாம் பே பண்ணி அவங்க வாங்கினாங்கனாக்கா அவங்கள வந்து அந்த அக்கௌண்ட்டுக்கே நம்ம வந்து ரீபே பண்ண சொல்லிடலாம். ஓகேங்களா? ஸோ டிரைவிங் வில் பி லலிதா மாதாஜி வந்து சுகா சேவைக்கு போய் டிரைவ் பண்ணிட்டு வரட்டும். லெவல் 2 லெவல் 3 எல்லாம் அவங்க பண்ணிக்கிட்டோம். ஓகே. நீங்க வந்து கெட்டிங் த ஃபண்ட்ஸ் இன், அதை நீங்க அந்த நீட்டா என்ன டிரான்சாக்ஷன் வந்து யூஆர் குட் இன் தட், அதனால நீங்க மெயின்டைன் பண்ணீங்கன்னாக்கா அது நீட்டா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஓகேங்களா? ஏன்னா எவ்ரி அமௌண்ட் இஸ் இம்பார்ட்டன்ட் அண்ட் எவ்ரி அப்டேட்ஸ் வந்து வரும்பொழுது ஒரு பை வீக்லியோ வந்து நம்ம கௌரங்கா குரூப்ல வந்து திஸ் இஸ் த தமிழ் டீம் ஃபண்டு ஃபார் சுகா சேவா இருக்கிறது, இத்தனை டிவோட்டிஸ் வந்து புக் வாங்கியிருக்காங்க, மந்த்லி இவங்க இப்படி பே பண்ணியிருக்காங்க, ஸோ இப்போ பேலன்ஸ் அமௌண்ட் இவ்வளோ இருக்கு அப்படிங்கிறத வந்து நீங்க எம்ஐஎஸ் மாதிரி போட்டிங்கனாக்கா தட் வில் பி அ மோர் டிரான்ஸ்பரண்ட் திங். நாம பண்றது வந்து இட் இஸ் ஒன்லி சேவா, இல்லைங்களா? ஸோ அதில் வந்து நம்ம எந்த ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கோ எதுவுமே வரக்கூடாது எந்த எந்த டிவோட்டியுமே. அதனாலதான் ஐ வாண்ட் டு பி டேக்கன் கேர் இன் தட் வே. ஸோ ராதே மாதாஜி உங்கள்கிட்ட இன்னும் டீட்டெயிலாக பேசுவாங்க. ஓகேங்களா? ஐ திங்க் மல்லிகா மாதாஜி யாரோ ஒரு டிவோட்டி வந்து இன்ஸ்டால்மெண்ட்ல வந்து வாங்கணும்னு சொல்லியிருந்தாங்களாம். ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு ஃப்ரீயா யாராவது கொடுத்தா அவங்க அம்மாவுக்கு ஒரு புக் செட் வேணும்னு கேட்டாங்க. ஸ்பான்சர்ஷிப் வந்து பண்றவங்க வந்து யாரா இருந்தாலுமே வந்து டைரக்டா வந்து பே பண்ணி இவங்க அட்ரஸ் கொடுத்து அப்படியே ஸ்பான்சர்ஷிப் பண்ணிட சொல்லுங்க. ஸோ அந்த இது வந்து மல்லிகா மாதாஜி அந்த பார்ட் நீங்க எடுத்துக்கோங்க. அமிர்த மாதாஜி ஒரு ஒரு புக்கு சேவைக்கு வந்து ஸ்பான்சர்ஷிப் பண்றேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அதுக்கு வந்து அந்த மாதாஜி வந்து முடிக்கணும், சரிங்களா? அட்லீஸ்ட் ஒரு 50% அவங்க அது வந்து இப்படி செய்யலாமே மாதாஜி, அந்த ஃபண்டை வந்து நம்ம இன்ஸ்டால்மெண்ட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாமே மாதாஜி. கரெக்ட் தான் மாதாஜி. அவங்களுக்கு இப்போ அவங்க வந்து இன்ஸ்டால்மெண்ட்ல நாங்க வந்து
புக் பண்ண அவங்களே இன்ஸ்டால்மெண்ட்ல வராங்க, அவங்க அம்மாவுக்கு ஃப்ரீயா ஸ்பான்சர்ஷிப் கேக்குறாங்க. இல்ல அந்த மாதாஜி ஆ, சொல்லல. ஆ. நான் அமிர்த மாதாஜியோட ஃபண்ட எடுத்து நம்ம வந்து இன்ஸ்டால்மெண்ட் கேக்குறவங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்குதான் நான் போடணும்னு நினைக்கிறேன். பட் இப்போ நம்ம வந்து அவங்க ஸ்பான்சர்ஷிப் கேட்கறதுனால நமக்கு எந்த விதத்துல அந்த டிவோட்டியோடைய இதெல்லாம் நம்ம பார்க்கணும் மாதாஜி. அவங்க ரிட்டென்ஷனா இருப்பாங்களா கடைசி வரைக்கும், ஹவு லாங் அவங்க அசோசியேஷன். இப்போ நம்ம இதுல பாருங்க, ஃபார் எக்ஸாம்பிள் மகாலட்சுமி மாதாஜி எடுத்துக்கோங்க. அவங்க அவங்க வந்து கேட்க மாட்டாங்க. எக்ஸாம்பிள் அந்த மாதிரி டிவோட்டி அவங்க எங்கேயுமே போக மாட்டாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு நீங்க என்ன பண்ணலாம், நீங்க ஸ்பான்சர்ஷிப் பண்ணலாம். யூ ஷுட் சி. நேத்து வந்தவங்களுக்கு நம்ம வந்து ஸ்பான்சர்ஷிப் பண்ணோம்னா அடுத்த நாள் அவங்க வராம கூட போவாங்க. ஆமா, அவங்கள பத்தி ஒண்ணுமே தெரியாது. அவங்க சங்கீதா மாதாஜி கிளாஸ்ல படிக்கிறாங்க. அவங்க சங்கீதா மாதாஜிக்கு தான் அவங்கள பத்தி தெரிஞ்சிருக்கும். வேற யாருக்கும் தெரியறதுக்கு வாய்ப்பு அவங்களுக்கு அவங்களால அவங்க அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே எவாலுவேட் பண்ண மாட்டாங்க மாதாஜி, சரிங்களா? So, ம். அதனால நீங்க அந்த ஸ்பான்சர்ஷிப் ஹோல்ட் பண்ணுங்க. நான் அந்த அமௌண்ட் எடுத்து ஐ திங்க் நம்ம மோகன்தாஸ் பிரபுஜி வந்து வில் கம் அப் வித் பிளான். அதுக்கேத்த மாதிரி அதுல போட்டுக்கலாம், சரிங்களா? ஓகே. ஓகே Sukha Seva will be run like this only, Prabhu, going forward. Okay. So, யாருக்காவது டைரக்டா பேமெண்ட் வாங்கிக்கிறவங்க பே பண்ணி வாங்குறவங்க வந்து டேட்டா மட்டும் கலெக்ட் பண்ணா போறோம். இந்த மாதிரி இன்ஸ்டால்மெண்ட் வாங்குறவங்களுக்கு வந்து நம்ம டேட்டா we have to maintain actually. ஓகே ஸோ ஃபண்ட் மேனேஜ்மெண்ட் நீங்க பாத்துக்கோங்க. ஃப்ரண்ட் எண்ட் வந்து Okay. நாராயணன் மாதாஜி பாத்துக்கோங்க, ஓகே ஓகே சரிங்களா? Fine. ஏன்னா அவங்க கலெக்ஷன்ஸ் இதெல்லாம் நீட்டா அவங்க ட்ராக் பண்ணிப்பாங்க. So சரி. let her handle that softly. She is very good banker இல்லையா, அவங்களுக்கு எப்படி பேசணும்னு தெரியும் அவங்களுக்கு. ஓகே She can let her take care of that part. சரிங்களா? ஓகே ஓகே அவ்வளவுதான் பிரபுஜி. நிறைய அதாவது இப்ப இனிஷியேஷன் பத்தி எல்லாம் நான் காலையில சொல்லிட்டேன் உங்களுக்கு. ஸோ அதுவே நம்ம have to work on that. Okay. ஓகே ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனேய ஷலாகய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदा मह्यं ददाति स्वपदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधार श्रीवासदि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. मूगं करोति वाचालं पंगुं लंघायते गिरिं यत्कृपातमहं वन्दे परमानंद माधवं श्री कृष्ण चैतन्य ईश्वरम्. ஓகே. ஸோ நம்ம எந்த ஸ்லோகம் வரைக்கும் படிச்சோம்? 21 வரையில முடிச்சிருக்கிறோம் மாதாஜி. 13. அத்தியாயம் 15 இல்லையா? இப்ப 22 23 படிக்கணும் இல்லையா? ராஜம் ஸ்வயானோ பிருஷ்டானாம் சுஹ்ருதாம் நஹ சுஹ்ருத்புரே விப்ரசாப விமூடானாம் நிக்னதாம் முஷ்டிபீர்நிதஹ வாருணி மதிராம் பீத்வா மதோன்மதித சேதசாம் அஜானதாம் இவான் யோன்யம் சதுஹ பஞ்சவாசேஷிதாக. எஸ். படிங்க பிரேமா மாதாஜி, மொழிபெயர்ப்பு படிங்க. பிரேமா மாதாஜி. ஏதோ பண்றேன் மொழிபெயர்ப்பு. அரசே, துவாரகாபுரியில் உள்ள நமது நண்பர்களை பற்றியும் உறவினர்களை பற்றியும் நீங்கள் விசாரித்ததால் அவர்கள் அனைவரையும் பிராமணர்களால் சபிக்கப்பட்டனர் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இதன் விளைவாக புளிக்க வைத்த சாதத்தால் செய்யப்பட்ட மதுபானத்தால் மதுமயங்கி ஒருவரை ஒருவர் அறியாமலேயே தங்களுக்கிடையில் தடிகளால் அடித்து கொண்டு மாண்டு போயினர். இப்பொழுது 4-5 பேர்களே எஞ்சியுள்ளனர். அர்ஜுனர் என்ன சொல்றார்? துவாரகாபுரியில நடந்த விஷயம் இல்லையா, தமது நண்பர்களை பற்றியும் எல்லாமே வந்து விசாரித்தும் போது அவர் இப்ப வந்து சொல்றார், எல்லாருமே என்ன பண்ணாங்க, பிராமணர்களால் சபிக்கப்பட்டார்கள் இல்லையா. சோ இதன் விளைவாக அதாவது மது அறிந்து விட்டு ஒருத்தர் அடிச்சுண்டு மாண்டு போனாங்க. இன்னும் கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க அப்படிங்கறத வந்து சொல்றார். அப்படின்னா
துவாரகையுடைய நிலையை வந்து அர்ஜுனர் வந்து யுதிஷ்ட மகாராஜாவுக்கு எடுத்துரைக்கிறார் ஆக்சுவலி. ஓகே. प्रायेणैतद भगवद ईश्वरस्य विशेषितं मिदो निघ्नन्ति भूतानि भावयन्ति शयन्मिदः. எஸ் பிரேமா மாதாஜி நீங்களே வாசிச்சிடுங்க இந்த ஒரு ஸ்லோகம். மொழிபெயர்ப்பு. மொழிபெயர்ப்பு. இதன் உண்மையில் அனைத்தும் பரமபுருஷராகிய பகவானின் விருப்பத்தினால் தான் விளைந்துள்ளன. சில சமயங்களில் மக்கள் ஒருவரை ஒருவர் கொலை செய்து கொள்கின்றனர். வேறு சமயங்களில் ஒருவரை ஒருவர் பாதுகாத்துக் கொள்கின்றனர். பொருளுரை: உயிர்வாழ் போராட்டம் மற்றும் பலசாலிகள் நிலைத்தல் இவ்விரண்டும் இயற்கை சட்டங்களாகும் என்று மனித வர்க்க சாஸ்திரிகள் கூறுகின்றனர். ஆனால் இயற்கை சட்டத்திற்கு பின்னால் பரமபுருஷரின் பரம ஆணை இருப்பதை அவர்கள் அறியவில்லை. இயற்கை சட்டம் பகவானுடைய ஆணையின் கீழ் நிறைவேற்றப்படுகிறது என்று பகவத்கீதை உறுதி செய்கிறது. எனவே உலகில் அமைதி நிலவுவதற்கு பகவானின் நல்லெண்ணமே காரணம் என்பதையும், உலகில் கிளர்ச்சி ஏற்படுவதற்கும் பகவானின் பரம விருப்பமே காரணம் என்பதையும் நாம் அறிய வேண்டும். பகவானின் விருப்பமின்றி ஒரு புல்லும் அசையாது. எனவே பகவானால் இயற்றப்பட்ட சட்டங்களை மதித்து நடக்காத போதெல்லாம் மக்களிடையிலும் நாடுகளுக்கிடையிலும் சண்டை நிகழ்கிறது. ஆகவே பகவானின் திட்டப்படி அனைத்தையும் செய்வதே அமைதிக்குரிய உறுதியான வழியாகும். நாம் செய்வதையெல்லாம் பகவானின் முழு திருப்திக்காக செய்ய வேண்டும் என்பதே நிலைநாட்டப்பட்ட சட்டமாகும். பகவானின் விருப்பத்திற்கு எதிராக ஒருவன் எதையேனும் செய்யவோ, உண்ணவோ, தியாகம் செய்யவோ அல்லது தானம் கொடுக்கவோ கூடாது. பகவானுக்கு பிரியமான அல்லது பிரியமற்ற செயல்களை பகுத்தறியும் கலையை ஒருவர் கற்றுக்கொள்ள வேண்டும். பகவானின் திருப்தியையோ அல்லது அதிருப்தியையோ பொறுத்துதான் ஒரு செயல் தீர்மானிக்கப்படுகிறது. சொந்த அபிப்பிராயத்திற்கு அங்கு இடமில்லை. பகவானின் மகிழ்ச்சியே நமது நோக்கமாக இருக்க வேண்டும். இதையே செயல் யோக கர்மசு கௌசலம் அல்லது பரமபுருஷருடன் சம்பந்தப்பட்ட செயல் என்று அழைக்கப்படுகிறது. இதுவே ஒன்றை புராணமாக செய்யும் கலையாகும். ஹரே கிருஷ்ணா. சோ இப்போ பகவானுடைய நிலை பற்றி படிக்கிறோம் இல்லையா? அதாவது இது நிறைய இடங்களை நம்ம படிச்சிருக்கோம். உண்மையில் எந்த ஒரு செயலுமே இறைவனுடைய விருப்பம் இன்றி நடக்காது. அது பெரிய அழிவாக இருந்தாலும் சரி, பெரிய ஆக்கமாக இருந்தாலும் சரி, அப்படின்னா அவரின்றி எந்த துரும்புமே இங்க அசையாது அப்படிங்கறத நாம நன்னா புரிஞ்சுக்கணும். இங்க உண்மையில இவை அனைத்தும் பரம புருஷராகிய பகவானின் விருப்பத்தினால் தான் விளைந்திருக்கிறது இல்லையா? ஏன்னா அதர்மம் தழைத்தோங்கியாச்சு இல்லையா? அதர்மம் தழைத்தோங்கும் பொழுது அதை களையறதுக்கு பகவான் ஏதோ ஒரு ரூபத்துல அவர் செயல்பட்டுதான் ஆகணும் இல்லையா? சோ இப்போ அவருடைய அவதார நோக்கமே பக்தர்களை ரட்சித்து தர்மத்தை நிலைப்படுத்தி அதர்மத்தை அழிப்பதற்கு தான். சோ இப்போ இந்த மகாபாரத போர்ல எல்லாருமே கலந்துட்டாங்க. யாதவர்களுமே கலந்துட்டாங்க இல்லையா? துரியோதனன் தரப்புல இருந்து. ஏன்னா படை பலம் நாராயண சேனை துரியோதனனுக்கு தான் வழங்கப்பட்டது இல்லையா? சோ அவர்களும் அதுல பங்கு பெற்றதால் அவர்களுமே ஒரு காலகட்டத்துல மடிய வேண்டிய ஒரு இது இல்லையா? சோ மேலும் பகவானுடைய அவதாரம் முடிய போறது. அவர் செல்லும் பொழுது அவர் என்ன பண்ணுவார்? அவர் வருவார். அதுக்கப்புறம் அவருடைய சகாக்கள் எல்லாரும் ஒருத்தரா வருவாங்க. முன்னவே சில பேர் வருவாங்க. இப்படி தேவர்களும் இதுல பங்கேற்று அவர்களுமே பிறவி எடுப்பார்கள். இப்படிதான் பகவானுடைய அவதாரம் நிகழும். சோ அதே மாதிரி அவர் செல்வதற்கு முன்னாடி எல்லாரையுமே அவங்கவுங்க எங்க இருந்து வந்தாங்களோ அங்க அனுப்பிதான் வைக்கணும் இல்லையா? அந்த செயலை செய்யறதுக்கான காலகட்டங்களுமே வரும்பொழுது பகவான் அதற்குமே அவருடைய அனுமதியோடு தான் எல்லாமே நடக்கும் அப்படிங்கிறது ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு. உயிர்வாழ் போராட்டம் மற்றும் பலசாலிகள் நிலைத்தல் இவ்விரண்டும் இயற்கை சட்டங்களாகும் என்று மனித வர்க்க சாஸ்திரிகள் சொல்லப்பட்டிருக்கு. உயிர்வாழ் போராட்டம், அன்றாட வாழ்க்கை நமக்கு எல்லாரும் கூட போராட்டம் தான்.
இல்லையா? பலசாலிகள் நிலைத்தல் இல்லையா? அதாவது ஒரு வீக்கான ஒருத்தனை வந்து பலமா இருக்கிறவங்க வந்து மிதிச்சுதான் அவன் முன்னுக்கு போவான். இதுதான் இந்த சட்டமே இந்த இடத்துல இருக்கிறது இல்லையா? ஒரு ஸ்ட்ராங் பர்சன் வீக் பர்சனை எப்பவுமே வந்து அத்தாரிட்டியோட இது பண்ணுவாங்க. ஒன் இஸ் அ பவர் பொசிஷன். எதுக்கு எல்லாருமே வந்து பவர் பொசிஷனுக்கு வந்து அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாங்கனாக்கா, அந்த பவரும் பொசிஷன் தான் ஒருத்தரை வந்து மேன்மையா வந்து ஏற்றுக்கொள்ளணும்ன்ற ஒரு நிலைக்கு தள்ளப்படுறது இல்லையா? ஸோ அது அவருடைய அதிகாரம். ஸோ அப்போ அவருக்கு கீழே இருக்கிறவங்க எல்லாருமே அவங்க வந்து நாம கூட வி ஆர் ஆல்சோ பவுண்ட் டு த கவர்மெண்ட் இல்லையா? ஸோ அரசாங்கத்திற்கும் அரசாங்கத்தினுடைய சட்ட திட்டங்களுக்குமே நாம வந்து கட்டுப்பட்டவர்கள் தான். ஸோ கவர்மெண்ட் இஸ் த ஹையர் அத்தாரிட்டி இல்லையா? அது போலதான் இந்த ரெண்டுமே இயற்கையினுடைய சட்டங்கள் தான். இது ஆனால் இயற்கை சட்டத்திற்கு பின்னால் இதெல்லாம் செயல்படுறதுக்கு பின்னால இது ஒரு என்னது சொல்றான், இந்த இடத்துல நம்ம செயலாக்கத்துல பாக்குறோம். இதெல்லாம் இந்த சட்ட திட்டங்கள் ஒரு ஒரு வீக் பர்சனாலிட்டி வந்து ஒரு ஹையர் பர்சனாலிட்டி கிட்ட வந்து அடங்கி இருக்கிறது இல்லையா? அவங்களுக்கு வந்து பணிவா செய்யறது இதெல்லாமே வந்து இயற்கையில் நடக்கக்கூடிய ஒன்றுதான். ஆனா இது அனைத்திற்கும் செயல்படுவதற்கு பின்னாடி வந்து ஒருத்தர் இருக்கார். எல்லாத்துக்குமே ஒரு அப்ரூவல் இல்லையா? அந்த அப்ரூவல் வந்து யாரு கொடுக்கறது? நன்மையும் பகவானுடைய அப்ரூவலால் தான் நடக்கும். இங்கே தீமை நிகழ வேண்டும் என்றாலும் அதுவுமே வந்து பகவானுடைய அப்ரூவல்ல தான் நடக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? இங்கே நடக்கக்கூடிய நிகழ்வுகள் வந்து ஒரு அழிவினால் ஒரு புதிய ஆக்கத்தை வந்து ஏற்படுத்தும்னா அதையுமே பகவான் தான் வந்து அப்ரூவ் பண்ணுவார். கெட்டதெல்லாம் கலைந்தாதான் நன்மை வந்து நிலை பெறும் இல்லையா? மகாபாரத போர்ல எல்லாருமே வந்து அழிச்சாச்சு இல்லையா? ஸோ இனிமே பிறக்கக்கூடிய புதிய யுகம் வந்து பாத்தீங்கன்னாக்கா நல்ல அமைப்பா இருக்கும்ன்ற ஒரு எதிர்பார்ப்பு. அதன் பிறகுதான் யுதிஷ்ட மகாராஜ் 32 ஆண்டுகள் ஆண்டார் இல்லையா? அவர் அரசாங்கம் வந்து 32 ஆண்டுகள் ஆளப்பட்டது. ஸோ பழையதெல்லாம் போய் புதுசா இருக்கக்கூடிய நல்ல மக்களும் அமைதியும் தர்மத்தையும் பரிபாலித்து வாழ்ந்தார்கள். ஸோ இது நடந்தது. அதற்காகத்தான் அந்த கலையக்கூடிய நிகழ்ச்சியுமே நடக்கிறது. ஒரு அழிவு என்று ஏற்படுவதற்கு வந்து புதிய ஆக்கத்திற்காகத்தான் அப்படிங்கறத வந்து அதுதான் இயற்கையினுடைய சட்டம். ஒரு தவறு இழைத்த பிறகு தண்டனை என்பதுமே வந்து இயற்கையினுடைய சட்டம். இல்லை என்றால் அந்த மனிதன் வந்து திருந்த மாட்டான். தண்டனை இல்லை என்றால் திருந்துதல் என்பது வராது, உணர்தல் என்பது வராது இல்லையா? கடுமையான தவறுக்கு வந்து கடுமையான தண்டனை, சிறிய தவறுக்கு சிறிய தண்டனை. அதுலயுமே அவன் திருந்தலனாக்கா அடுத்து அவனுக்கு வந்து பெரிய தண்டனை தான் கிடைக்கும் இல்லையா? அப்படி இந்த சட்டத்திட்டங்கள் எல்லாமே இறைவன் வகுத்த இதுல இருந்துதான் எல்லாமே வர்றது நமக்கு பேசிக்கா. அதுதான் மனுஷாஸ்திரம். இதெல்லாமே வந்து சாஸ்திர விதிகள் அடிப்படையில தான். ஏன் நம்முடைய லீகல் பிராக்டிசஸ் கூட அதன் அடிப்படையில தான் இருக்கிறது நிறையவே அந்த சட்ட திட்டங்கள் எல்லாமே. ஓகே, ஒரு கொலைகாரனுக்கு தூக்கு தண்டனை வழங்குறது இதெல்லாமே வந்து அதன் அடிப்படையில தான். அவன் இங்கே தப்பிச்சுட்டா நரகலோகத்துல போயிட்டு எப்பொழுதுமே வந்து அதாவது மரண தண்டனை வந்து அவன் அனுபவிக்க வேண்டியது. ஓகே, அந்த ஷட்டில் பாடியில வந்து அவனுக்கு வந்து மரண தண்டனை என்பது அதாவது அது கண்டினியூஸா நடந்த வண்ணமே இருக்கும் அவனுக்கு. ஸோ அது வந்து ஒரு இல்யூஷன் மாதிரி தான் இல்லையா? மாயையில வந்து மாட்டிட்டு எப்பொழுதும் வலியும் வேதனையுமே அனுபவிக்கக்கூடிய அந்த இது வந்து அந்த ஜீவனுக்கு வந்து உணர முடியும், ஃபீலிங் பண்ண முடியும். ஓகே, எனவே உலகில் அமைதி நிலவுவதற்கு பகவானின் நல்லெண்ணமே காரணம் என்பதை, உலகில் கிளர்ச்சி ஏற்படுவதற்கும் பகவானின் பரம விருப்பமே காரணம் என்பதை நாம் அறிய வேண்டும். அந்த விருப்பம் வந்து ஒரு புதிய நன்மையை விளைவிக்கிறதுக்காக தான் அந்த அழிவும் ஏற்படுது. ஓகே, அதுவுமே அவருடைய விருப்பம் தான். பகவான் விருப்பம் இன்றி ஒரு புல்லும் கூட அசையாது. 100% இல்லையா? சோ பகவான் அசையணும், அவருடைய கடைக்கண் பார்வை பட்டால் மட்டும்தான் அந்த செயலே வந்து நிகழும். மேலும் எனவே பகவானால் இயற்றப்பட்ட சட்ட திட்டங்களை மதித்து நடக்காத போதெல்லாம் மக்களுக்கு இடையிலும் நாடுகளுக்கிடையும் சண்டை நிகழ்கிறது. அப்படின்னா இந்த சூழ்நிலை இப்பெல்லாம் நடந்துன்னு தான் இல்லையா? ஸோ வி ஆர் நாட் ஃபாலோயிங் த தர்மா அப்படிங்கிறது வந்து இந்த பிரபஞ்சத்துல இதுல இருந்து நமக்கு புரியுது. ஆகவே பகவானின் திட்டப்படி அனைத்தையும் செய்வதே அமைதிக்குரிய உறுதியான வழியாகும். எஸ், ஸோ இந்த அழிவும் எதற்கு ஏற்படுகின்றால் கெட்டதெல்லாம் அழிந்தா நன்மைகள் வந்து விளையும் இல்லையா? இப்ப தீபாவளி பண்டிகை எதுக்கு நம்ம கும்பிடுறோம்? நரகாசுரனுடைய அழிவுக்காக கும்பிடுறோம் இல்லையா? கண்டிப்பா இல்லையா? அதே மாதிரி ராவணர் வந்து ராமர் வந்து பட்டாபிஷேகமான நாள் அது தீபாவளி, எனக்கு ஞாபகம் இல்லை. ஈவன் சீதாராம் இது எல்லாமே வந்து வீட்டுக்கு வர்ற நாள்னு சொல்லுவாங்க மாதாஜி. லட்சுமி வர்றா அப்படின்னு 10 தலைய வச்சு அவன் நரகாசு ராவணன் தான் கொள்ளுவாங்க.
ಇವತ್ತು ಮಾಡಕ್ಕೆ ಇಲ್ಲ ನಾನು ಇವಾಗ ತೆಗಿಯಲ್ಲ. ಅವ್ರ ಮೇಡಮ್ ಮೀಟಿಂಗ್ ಅಲ್ಲಿ ಇದಾರೆ ಅಂತ ಹೇಳ್ಬಿಟ್ಟು ನಾನು ನಾಳೆ ಬೆಳಗ್ಗೆ கழிச்சுಕೊಡ್ತೀನಿ. ஸோ பகவானின் திட்டப்படிதான் அனைத்துமே செய்வது இல்லையா? ஸோ அதனால நம்ம தான் செய்யறோம், நாம தான் பிளான் பண்றோம், நாம தான் எக்ஸிக்யூட் பண்றோம் அப்படிலாம் நினைக்கவே முடியாது. அனைத்துமே அவருடைய விருப்பத்தின் பேர தான். அவருடைய விருப்பம் இல்லை என்றால் எதுவுமே நடக்காது இந்த இடத்துல. நாம் செய்வதெல்லாம் பகவானின் முழு திருப்திக்காக செய்ய வேண்டும் என்பதே நிலைநாட்டப்பட்ட சட்டமாகும். பகவான் விருப்பத்திற்கு எதிராக ஒருவனும் எதனும் செய்யவோ, உண்ணவோ, தியாகம் செய்யவோ, தானம் கொடுக்கவுமே முடியாது. ஸோ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது? எஸ், உள்ளுக்குள்ளேருந்து நம்முடைய முயற்சி, அதோட இறைவனுடைய அப்ரூவல் இது இருந்தாதான் எந்த செயலுமே செய்ய முடியும். ஒருத்தருக்கு வந்து மனசுல இந்த செயலுக்கு நம்ம தானம் பண்ணணும் அப்படின்னு இருந்தா மட்டும்தான் பகவான் அப்ரூவ் கொடுப்பாரு. ஸோ அது மாதிரி ஃபேவரபிளா இருக்கிறதுக்கு எல்லாமே இமீடியட்டா உங்களுக்கு அப்ரூவல் கிடைக்கும். நமக்கு எது நம்ம அவரையே நம்பி இருக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு அது அன்ஃபேவரபிளா இருந்தா நிறைய தடை கற்கள் இருக்கு. அதை நாம தெரிஞ்சுக்கணும். ஓகே. ஸோ பகவானின் திருப்தியையோ அல்லது அதிருப்தியையோ பொறுத்து தான் ஒரு செயல் தீர்மானிக்கப்படுகிறது. சொந்த அபிப்பிராயத்திற்கு இங்கே இடமில்லை. ஒரே நிமிஷம். వచ్చినారు ఆ? కారు ఇప్పుడుదా వచ్చింది. సరే సరే హరే కృష్ణ, హరే కృష్ణ. గట్టిగా మూసుకో, భగవాన్ గట్టిగా మూసుకో. பகவானின் திருப்தியையோ அல்லது அதிருப்தியோ பொறுத்து தான் ஒரு செயல் தீர்மானிக்கப்படுகிறது. சொந்த அபிப்பிராயத்திற்கு நமக்கு இங்க இடமே கிடையாது. அதனாலதான் நம்ம இப்ப எந்த எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம ஷேர் பண்ணாலுமே அதுல நாம கிரேட்டா எதுவும் பண்ணல. நம்முடைய பக்தி கிரேட் கிடையாது, அங்க இறைவனுடைய கருணை கிரேட், குருவனுடைய கருணை கிரேட். அப்படிதான் நாம அதை புரிஞ்சுக்கணும். ஓகே. எந்த இடத்துலயுமே நாம கிரேட்டான ஒரு நிகழ்வுகளை நாம் எங்கேயுமே செய்தது கிடையாது. இப்ப செய்து கொண்டிருந்தாலுமே அது வந்து இறைவனுடையது தான். எல்லா புகழும் அவருக்கு உரித்தானது, எல்லா புகழுமே குருவுக்கு உரித்தானது. ஸோ இப்படிதான் நாம அதை புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். அதுதான் உண்மையும் கூட இல்லையா? ஃபர்ஸ்ட் அந்த பேசிக் நாலேஜ் நம்ம வந்து ஸ்ட்ராங்கா எடுத்துட்டு போலன்னா நமக்கு என்ன வரும்னா அகங்காரம் வந்து நிற்கும். ஓகே. எப்ப நான் செய்யறேன் அப்படிங்கிற அந்த இது வருதோ ஆட்டோமேட்டிக்கலி அந்த அகங்காரத்தினுடைய வெளிப்பாடு வரும். அப்போ ஆட்டோமேட்டிக்கலி தேவையினுடைய மகத்துவமே குறைய ஆரம்பிச்சு. ஸோ பகவானின் மகிழ்ச்சியை எப்ப நாம ஒருத்தர் வந்து அந்த அளவுக்கு வந்து எண்ணக்கூடிய அந்த பக்குவம் வருதோ ஆட்டோமேட்டிக்கலி இறைவன் வந்து அந்த உயர்ந்த உள்ளத்தை வந்து கண்டிப்பாக வந்து ரெகக்னைஸ் பண்ணுவார். ஓகே. ஸோ தட் இஸ், ஏன்னா அவர் அந்த பக்தர் வந்து இறைவன் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை, இறைவனை பற்றி அவர் உணர்வதற்கான அவருடைய முயற்சி இல்லையா, இது எல்லாமே வந்து அந்த அந்த பக்தரை வந்து பக்குவப்படுத்தும். அப்படிப்பட்ட பக்குவமான பக்தருக்கு வந்து மிகவும், அதாவது பகவானுக்கு மிகவும் பிரியமானவர். ஏன்னா அவர்களுடைய தொண்டு அனைத்துமே வந்து பகவானுக்காக அவர்கள் சமர்ப்பிப்பார்கள். ஸோ அந்த பாவத்தை தான் நம்ம எல்லாருமே வளர்த்துக்கணும். ஸோ எந்த ஒரு சூழ்நிலையிலுமே எந்த ஒரு சேவையுமே நாம செய்தது கிடையாது. இறைவனுடைய கிருபை, அது அந்த செயல் வந்து செயல்படுத்தப்பட்டது, அவ்வளவுதான். நமக்கு எந்த ஒரு கிரெடிட் எடுத்துக்கிறதுக்கு எந்த அதிகாரமே கிடையாது இல்லையா? கர்மண்யவே அதிகாரஸ்தே மா கர்ம பலேஷு கதாச்சனா மா கர்ம பல ஹேத்துர்வர் மாத்தோ சங்கோஸ்தவ கர்மணி இல்லையா? உனக்கென்று விதிக்கப்பட்ட கடமை செய்வதற்கு மட்டுமே உனக்கு அதிகாரம் உண்டு இல்லையா? அதனுடைய பலன்களை வந்து வந்து விளைவதென்பது தவறானது. இன்னும் என்னன்னாக்கா நான் தான் அதற்கு காரணம் என்று எண்ணுவதும் மிக மிக தவறானது. அப்படின்னா பகவானுடைய அனுகிரகம் இல்லாம, பகவானுடைய அனுமதி இல்லாம வந்து எந்த ஒரு நிகழ்வுமே நடக்காது. யோக கர்ம கௌஷலம் அல்லது பரம புருஷனுடன் சம்பந்தப்பட்ட செயல் என்று அழைக்கப்படுகிறது. இதுவே ஒன்றை பூரணமாக செய்யும் கலையாகும். அதாவது ஒரு செயலை வந்து நாம முழுசா செய்யறோம்னாக்கா
தட் இஸ் அதாவது கம்ப்ளீட் இன்கம்ப்ளீஷன் அப்படிங்கிறத செய்யறோம்னா, ஒரு திருப்திகரமா ஒரு செயலை வந்து முழுமையா பண்றோம்னா இந்த ஒரு பாவத்தோட செய்யறது தான் வந்து முழுமையாக செய்யக்கூடிய செயல் அப்படிங்கறத வந்து தெரிஞ்சுக்கணும். அப்போ ஒண்ணு மனசுல என்ன பதிய வச்சுக்கணும், எக்காரணம் கொண்டு நாம் ஆற்றக்கூடிய அந்த பகவத் தொண்டு வந்து நாம ஆற்றுவது கிடையாது. இறைவனுடைய கிருபையாலும் குருவனுடைய கிருபையாலும் மட்டுமே இந்த செயல்கள் எல்லாம் செயல்படுத்தப்படுகிறது. இந்த பாவத்துக்கு வரணும் இல்லையா? இங்கிலீஷ்ல வந்து ஆக்டிவ் அண்ட் பாசிவ் சென்டென்ஸ்ன்னு ஒண்ணு இருக்கும். ஆக்டிவ்ன்றது என்னன்னாக்கா, நான் என்னுடைய அப்படிங்கிறது எல்லாமே வந்து பேசுறது வந்து ஆக்டிவ் டைரக்ட் சென்டென்ஸ். சாரி டைரக்ட் அண்ட் இன்டைரக்ட். அதனால நம்ம எப்பவுமே வந்து இன்டைரக்டா தான் நம்ம வந்து எடுத்துட்டு போவோம். ஓகே, அதாவது நாம ஒரு கருவியாக மட்டும்தான் இருக்கோம் அப்படிங்கறது வந்து உணரக்கூடிய அந்த இன்டைரக்ட் சென்டென்ஸ் அந்த மாதிரி பண்ணணும். நான் செய்யப்பட்டேன் அப்படின்னு வரணும் மாதாஜி. ஜலோ கசாம் யா ஜலே யத்வன் மகாந்தோ அதந்தி அனீயஷஹ. அப்ப சாண்டிங் நாம தான் பண்றோமா? பண்றது நாமளா பண்றது கிடையாது. நான் பண்றேன் நான் நினைச்சேன்னா ஒரே ஒரு மகாமந்திரத்தை கூட நம்ம சொல்ல முடியாது. தட் இஸ் செய்ய அந்த வைக்கிறாங்க. அளவுக்கு தான், அந்த அளவுக்கு நமக்கு சக்தி கிடையாது. ஆனா இறைவன் கிருபை இருக்கிறதுனால ஒரு நாள் எல்லாமே பண்ண முடியும். அது இறைவனுடைய கிருபை. அவருடைய ஆற்றல் அவ்வளவு, நம்முடைய ஆற்றல் அவ்வளவு கிடையாது. துர்பலான் பலினோ ராஜன் மகாந்தோ பலினோ மிதஹ ஏவம் பலிஷ்டைர் யதுபேர் மஹத்பேர் இதரான் விபுஹு யதூன் யதுபேர் அந்யோன்யம் பூபரான் பாரான் சஞ்சா சாஹரஹ. எஸ் மல்லிகா மாதாஜி வாசி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அரசே, கடலில் பெரிய பலமுள்ள நீர்வாழ் பிராணிகள் சிறிய பலமற்றவைகளை விழுங்கி விடுகின்றன. அதை போலவே பரமபுருஷ பகவான் பூபாரத்தை குறைப்பதற்காக அதிக பலமுள்ள எதுக்கள் பலமற்றவர்களையும் பெரிய எதுக்கள் சிறியவர்களையும் கொல்லும்படி செய்துவிட்டார். பொருளுரை: வாழ்க்கை போராட்டம் மற்றும் பலசாலிகள் நிலைத்தல் ஆகிய இரண்டும் ஜட உலக சட்டங்களாகும். ஜட உலகை அடக்கியாள அனைவரும் விரும்புவதால் இவ்வுலகிலுள்ள பந்தப்பட்ட ஆத்மாக்களுக்கிடையில் வேற்றுமை நிலவுவதே இதற்கு காரணம். ஜட உலகை அடக்கியாள வேண்டும் என்ற இந்த மனநிலைதான் பந்தப்பட்ட வாழ்விற்கு மூல காரணமாகும். இத்தகைய போலி கடவுள்களுக்கு வசதி அளிப்பதற்காகவே பகவானின் மாயா சக்தி ஒவ்வொரு உயிரினங்களிலும் பலமுள்ள ஜீவன்களையும் பலம் குறைந்த ஜீவன்களையும் படைத்துள்ளது. அடக்கியாளும் மனநிலையும் சிருஷ்டியும் இயற்கையாகவே ஒரு வேறுபாட்டை ஏற்படுத்தி இருப்பதால் இதுவே வாழ்க்கை போராட்டத்திற்கு மூல காரணமாக உள்ளது. ஆன்மீக உலகில் அனைவரும் நித்திய ஜீவன்கள் என்பதால் அங்கு இத்தகைய வேறுபாடோ வாழ்க்கை போராட்டமோ இல்லை. அங்குள்ள அனைவரும் பரமபுருஷருக்கு தொண்டு செய்ய விரும்புகின்றனர். ஒருவரும் எஜமானராக இருக்க விரும்புவதில்லை. எனவே அவர்களுக்கு இடையில் வேறுபாடில்லை. ஜீவராசிகள் உட்பட அனைத்தையும் படைத்தவர் பகவானே என்பதால் உண்மையில் அனைத்திற்கும் உரிமையாளரும் அனைத்தையும் அனுபவிப்பவரும் அவரே ஆவார். ஆனால் ஜட உலகில் மாயையின் வசியத்தால் பரமபுருஷருடனான நித்திய உறவு மறக்கப்பட்டு விட்டதால் பந்தப்பட்ட ஆத்மா வாழ்க்கை போராட்டம் மற்றும் பலசாலிகள் நிலைத்தல் ஆகிய விதிகளுக்கு உட்பட்டவனாக இருக்கிறான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ அப்போ நான் போன ஸ்லோகத்துல சொன்ன மாதிரி தான் இந்த ஸ்லோகத்துல. ஸோ பலமுள்ள மனுஷன், பலமுள்ள எந்த ஒரு ஜீவனுமே பலமற்ற ஜீவனை வந்து அடக்கி சாப்பிடும் இல்லையா? இப்போ ஒரு சிறுத்தை இந்த இடத்துல பெங்களூர்ல பார்த்தீங்கன்னா, பெங்களூர் ஆல்சோ இன் ஐ திங்க் ஒன் ஆஃப் த செஷன்ஸ் என்என்டி பிரபுஜி ஒரு 4 நாளுக்கு முன்னாடி சொல்லிட்டு இருந்தார் இல்லையா? அங்கே வந்து ஒரு லெப்பர்டு வந்து சுத்திட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ பர்டிகுலர் ஏரியால. ஓகே, ஸோ காடு இருக்கக்கூடிய இடத்துல வந்து பக்கத்துல இப்பெல்லாம் வந்து இங்கேயும் அதே மாதிரி தான் இந்த நைஸ் ரோடுன்னு ஒன்று சொல்லுவாங்க. இந்த நைஸ் ரோடு கிட்ட பார்த்தீங்கன்னாக்கா அந்த அஞ்சனாபுரம் கனகபுரா ரோடு அந்த இடத்துலையும் சரி அங்கே வந்து போட்டிருக்காங்க அந்த லெப்பர்டுடைய லியோபார்டுடைய அந்த ஸ்ட்ரக்சரே போட்டிருக்காங்க. இங்கே மாகடி ரோடு கிட்டேயுமே வந்திருக்கு. இப்போ நான் இஸ்கான் டெம்பிள் போகிறேன் இல்லையா, அந்த இடத்துலையுமே வந்திருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அப்படி அதாவது அது எதை தேடுதுனாக்கா, ஏதாவது இந்த நாயை அடித்து சாப்பிட்றது இல்லையா, ஸோ அதாவது சின்ன விலங்குகள் இல்லையா, ஏதாவது வீக்கா இருக்கக்கூடிய அந்த இதை வந்து பார்க்கும். இது மனுஷங்களை வந்து மனுஷங்க கிட்ட வரல. தின்னுமா மாதாஜி அது? எஸ் எஸ், அதை வேணாலும் சாப்பிடும். இட் இஸ் கார்னிவோரஸ் இல்லையா?
they will eat all the living carnivorous. So it will only live on the flesh இல்லையா? அதனால வந்து சிறிய குழந்தைங்களெல்லாம் வெளியே விடாதீங்க, அதுக்கப்புறம் வந்து பெட்ஸ் எல்லாம் வெளியே விடாதீங்க அப்படின்னு சொல்ற ஒரு அறிக்கையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஆனால் இது இப்போ என்ன ஆச்சுன்னு தெரியாது. போன வாரம் அது சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ நானும் இப்போ நேற்று போகலை, நேற்று ஊருக்கு போயிருந்தனால போகலை. இன்னைக்கு போனால் தெரியும் என்ன பேசுவாங்கன்ட்டு. அந்த மாதிரி வீக்காக இருக்கிறவங்கள வந்து சக்தி வாய்ந்தவங்க அவங்களுக்குள்ளே அடக்கிடுவாங்க. இங்கே மேலும் மீன்கள் கூட பார்த்தீங்கன்னாக்கா லேஸ் எக்ஸ் இல்லையா, அந்த சின்ன சின்ன மீன்ஸ் எல்லாம் வரும்போது அதுவே பெரிய மீன் வந்து முழுங்கிடும். ஸோ அது தான் பொறித்த அந்த குஞ்சையே அதே விழுங்கிடும். அதுல இருந்து தப்பிச்சு பிழைக்கக்கூடியது தான் மற்ற மீன்கள் ஆக்சுவலி. உணவே அதுதான் மாதாஜி. ஆமா, அதனால கடலில் பெரிய பலமுள்ள நீர்வாழ் பிராணிகள் சிறிய பலமற்றவை எல்லாம் விழுங்கிடும். அது போலவே பரமபுருஷ பகவான் வந்து இந்த பூமி பாரத்தை குறைப்பதற்காக சக்தி வாய்ந்த யாதவர்களை, சக்தி கொஞ்சம் குறைந்தவங்களை வந்து சக்தி வாய்ந்தவங்களால வந்து கொல்லப்பட்டு அவங்க எல்லாருமே வந்து அந்த மாதிரி ஒரு இதை வந்து அவரே ஏற்பாடு பண்ணிட்டார். வாழ்க்கை போராட்டம் இப்படிதான் இல்லையா? ஒரு ஃபேமிலியில பார்த்தீங்கன்னாக்கா ஒருத்தவங்க வந்து நல்ல பணக்காரராகவோ இல்லை வந்து செல்வமாக நல்ல ஒரு பதவி இதுல இருந்து வரும்பொழுது நீங்க அவங்கள ஒரு திருமணத்துக்கு அழைப்பிதழ்ல பாருங்களேன். அவர் வந்துட்டோடனே அங்க மேல ஸ்டேஜ் மேல இருந்த அந்த மாப்பிள்ளையோட அப்பா அம்மாவோ இல்லை பிள்ளையோட அப்பா அம்மாவோ இறங்கி போய் அவங்கள வந்து அழைச்சிட்டு வருவாங்க. ஆனா அதே உபசரிப்பு வந்து ஒரு சாதாரணமா வந்தவங்களுக்கு இருக்கவே இருக்காது. நீங்க பாத்திருக்கீங்களா? கண்டிப்பா பாத்திருப்பீங்க இல்லையா? பிகாஸ் we give the respect to the position he has taken இல்லையா? சரி, அது நல்ல ஒரு பொசிஷனா இருந்தா கண்டிப்பா அது இட் இஸ். இப்போ ஒரு குரு வராங்கன்னா கண்டிப்பா அந்த மாதிரி இறங்கி போய் அந்த பொசிஷனுக்கு நம்ம பண்ணணும், தட் இஸ் அப்ளிகபிள். ஆனா அதே ஒரு பௌதீகவாதிக்காக நம்ம அவ்வளவு இறங்கி போனோம்னா தட் இஸ் வாட் நம்ம இன்னும் அந்த பௌதிக தளத்துல இருந்து நோக்கம். பௌதிக தளத்துல எல்லாருமே சேம் தான் இல்லையா? அது வந்து ஆன்மீகத்துல வரவங்களுக்கு இது புரிய ஆரம்பிக்குமே தவிர பௌதிகத்துல இருக்கிறவங்களுக்கு இது புரியாது. ஆனா அவங்களுக்கு தெரிஞ்சது எல்லாமே பௌதிகம் தான். முதல்ல வாழ்க்கை போராட்டம் மற்றும் பலசாலிகள் நிலைத்தல் ஆகிய 2 ஜட உலக சட்டங்கள் இப்பதான் அந்த இடத்துல படிச்சோம். ஜட உலகை அடக்கியால அனைவரும் விரும்புவதால் இவ்வுலகில் உள்ள பந்தப்பட்ட ஆத்மாக்களுக்குள்ள வேற்றுமை நிலவுவது இதற்கே காரணம். எஸ், நேற்று பார்க்கணும். ஆல் பிரதர்ஸ் வேர் வெரி குட். இருக்கிற உண்மை சொல்றேன். அதாவது ஒரு 6 பேர் தான் வந்திருந்தாங்க, 6 ஃபேமிலிஸ் தான் எங்களுடைய ஃபேமிலி. இதுல அந்த எல்லாருமே கசின்ஸ் தான், ஒரு இதுவுமே கிடையாது. ஒரு அண்ணா என்ன சொன்னா தம்பி கேட்கிறாரு, எல்லாமே கசின்ஸ் தான். ஓகே, சித்தப்பா பசங்க பெரியப்பா பசங்க எல்லாருமே. ஸோ ஆனா இதே வந்து வீட்டுக்கு வந்த மருமகங்க வந்து அந்த மாதிரி இல்லை இல்லையா? நீ ஏன் வந்த, நீ எப்படி பண்ண, அதாவது ஒருத்தரை பிடிக்கலன்னா அவங்க பக்கத்துல இவங்க இருந்தாக்கா இவங்களும் திட்டுறது, இதெல்லாம் வந்து நடக்கக்கூடிய நிகழ்வுகளா இருக்கு இல்லையா? ஸோ நம்ம செய்யறதே வந்து ஒரு நம்முடைய குடும்ப குல விளக்கத்துக்காக நம்ம செய்யக்கூடிய அந்த சடங்கு அது. அதை வந்து நம்ம வந்து அங்க வந்தனுடைய நோக்கத்தை வந்து செஞ்சுக்கிட்டு நம்ம போகணும் இல்லையா? ஸோ அந்த இடத்துல என்ன பாக்குறோம், ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து வேற்றுமை அந்த இடத்துல ரொம்ப ரொம்ப பாக்குறோம். இந்த வேற்றுமை வந்து அவ்வளவு பார்க்கக்கூடிய நிலை. நமக்கு பிடிக்கலன்னா அவங்கள வந்து கரிச்சு கூட்டிடும் இல்லையா? அந்த மாதிரி ஜட உலகை அடக்கியால வேண்டும் என்ற இந்த மனநிலை தான் பந்தப்பட்ட வாழ்வுக்கு மூல காரணம். we want to lord it over the material nature இல்லையா? நம்ம அடக்கி ஆளணும், அடுத்தவங்க நம்ம பேச்சை கேட்கணும். பேசிக்கலி இதுதான். ஒருத்தர் சொல்றாங்கன்னா ஒருத்தர் கேட்டே ஆகணும்ன்றது இது. இத்தகைய போலி கடவுள்களுக்கு வசதி அளிப்பதற்காக பகவானின் மாயா சக்தி தான் இந்த இடத்துல நமக்கு அந்த ஒரு நம்மளுக்கு ஃபெசிலிட்டேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு உயிரினங்களும் பலமுள்ள ஜீவன்களும் பலம் குறைந்த ஜீவன்களையும் படைத்துள்ளது. ஒன் லிவிங் என்டிட்டி இஸ் ஃபுட் ஃபார் அனதர் லிவிங் என்டிட்டி. இதுதான் கிரவுண்ட் ரூலிங் இல்லையா? மனிதர்களாகிய நாம எந்த இது மேல பழங்கள் காய்கறிகள் இல்லையா, இது மேல நம்மளுடைய இது, அதுங்களையும் ஜீவன்கள் தான் இல்லையா? அந்த ஜீவன் மேல நாம ஆதாரப்பட்டோம். அதே மாதிரி ஒரு விலங்கு வந்து இன்னொரு விலங்கு மேல ஆதாரப்பட்டு, அந்த மாதிரி அப்படிதான் இறைவனுடைய படைப்பை அடக்கியாலும் மனநிலையும் சிருஷ்டியும் இயற்கையாக ஒரு வேறுபாட்டை ஏற்படுத்தியிருப்பதால் இதுவே வாழ்க்கை போராட்டத்துக்கு மூல காரணமாக இருக்கு. ஏன்னா நாம அந்த இடத்துல வேறுபாடை காணணும்னு நம்ம நினைச்சதால அப்படிப்பட்ட உலகத்தை தான் பகவான் இந்த இடத்த படைச்சிருக்காரு. ஓகே, நீ வேறுபாடை பார்க்கணும்ல, பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை எங்களை அமைச்சிருக்காரு. இதுவே வாழ்க்கை போராட்டத்துக்கு மூல காரணம். எந்த சமயத்திலயாவது நம்ம திருப்தியா இருக்கிறோமா? கண்டிப்பா கிடையாது. எப்பெல்லாம் நம்ம பௌதீகத்துல இருக்கிறோமோ அப்பெல்லாம் 1% கூட நம்ம திருப்தியா இருக்க மாட்டோம். ஏதோ ஒரு குறை, அந்த ஒரு சின்ன குறையே பெரிய பூதாகரமா இருக்கும் நமக்கு.
அதே நீங்க ஆன்மீக தளத்துல இருந்து உட்கார்ந்து நீங்க ஜபம் பண்ணுங்க. காலையில பண்ணும்பொழுது உங்களை சுத்தி என்ன நடந்தாலும் நீங்க அது மனசுல அவ்வளவு பாதிப்பு இருக்காது. பிகாஸ் சத்துவகுணமும் மேலோங்கி இருக்கும். உங்களுடைய ஃபோக்கஸ் எல்லாம் நாம ஜபம் இல்லையா? அப்பயுமே அதே சூழ்நிலை இருந்தாலும் நம்ம பெருசா நினைச்சுக்க மாட்டோம். ஆனா அந்த சூழ்நிலையை தவிர்த்து வேறொரு சூழ்நிலையில பார்க்கும் பொழுது சிறிய ஒரு கஷ்டமா இருந்தாலும் அது நமக்கு பெருசா தெரியும் இல்லையா? இதுதான் இயற்கையும் கூட. ஆன்மீக பௌதிகத்துல இருந்தா நமக்கு எந்த அளவுக்கு பாதிப்பு, ஆன்மீக தளத்துல இருந்தா நமக்கு எந்த அளவுக்கு நன்மை அப்படிங்கிறத வந்து நாம தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். இதுவே வாழ்க்கை போராட்டத்திற்கு மூல காரணமாக உள்ளது. ஆன்மீக உலகில் அனைவரும் நித்திய ஜீவன்கள் என்பதால் அங்க இத்தகைய வேறுபாடோ வாழ்க்கை போராட்டமோ இல்லை. ஏன்னா அங்க பர்மனன்ட், தட் இஸ் நோ டெத் ஒன்லி. பர்த் டெத் எதுவுமே கிடையாது அந்த இடத்துல இல்லையா? எப்பவுமே அடைக்கப்பட்ட ஜீவன்கள் இருக்காங்க. அங்குள்ள அனைவரும் பரமபுருஷருக்கு தொண்டு செய்ய விரும்புகின்றனர். நாம் இங்க எல்லாமே we are doing what? நம்முடைய அதாவது சொல்லுவாங்க ட்ரைனிங், we are doing a training. ஓகே, ஸோ இங்க நம்ம ட்ரைனிங் எடுத்தோம்னா அங்க போயிட்டு கண்டினியூஸா இதே மாதிரி தான் அங்க சேவை நடக்கும். ஓகே, இங்க என்ன சேவைகளோ அங்கதான். கோயிலுக்குள்ள வந்து நீங்க வந்து என்ன சேவைகள் இருக்கு, அந்த சேவைகள் மட்டும் தான் நிகழ்ந்தவன்னு இருக்கு. ஒவ்வொருவரும் எஜமானராக விரும்புவதில்லை. எனவே அவர்களுக்கிடையே வேறுபாடு. எல்லாருமே அங்க சேவகர்கள் தான், ஆனால் எந்த வித்தியாசமே கிடையாது. ஜீவராசிகள் உட்பட அனைத்தும் படைத்தவர் பகவான் என்பதால் உண்மையில் அனைத்திற்கு உரிமையாளரும் அனைத்தும் அனுபவிப்பாருமோ அவர் தான். இஸ் த சுப்ரீம் என்ஜாயர் அண்ட் சி இஸ் த சுப்ரீம் ப்ரொப்ரைட்டர் இல்லையா? ஆகையால் ஜட உலகில் மாயின் வசியத்தால் பரமபுருஷரான நித்திய உறவு மறக்கப்பட்டு விட்டதால் பந்தப்பட்ட ஆத்மா வாழ்க்கை போராட்டம் மற்றும் பலசாலிகள் நிலைத்தல் ஆகிய விதிகளுக்கு உட்பட்டவனாக இருக்கிறான். எஸ், எப்ப நாம் இறைவனை மறக்கிறோமோ அப்போ நம்மள நாமளே வந்து பாதுகாக்கணும், நம்மள நாமளே டேக் கேர் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம மனசுக்கு தோணும் இல்லையா? உண்மையிலே டேக் கேர் நமக்கு ஒரு நிழல் எல்லாமே கொடுத்திருக்கிறது பகவான் தான். ஆனா அவருடைய இருப்பை நாம மறந்து விடுவதால் நம்மள நாமளதான் பார்த்துக்கணும்ன்ற அந்த மனசு நமக்கு இருக்கும். தேச காலார்த்த யுக்தானி ஹிருத்யாப்யோப சமானி ச ஹரந்தி ஸ்மரத சித்தம் கோவிந்தாபிஹிதானி மே. எஸ் பத்மா மாதாஜி மொழிபெயர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. மொழிபெயர்ப்பு. பரமபுருஷரால் எனக்கு அளிக்கப்பட்ட உபதேசங்கள் காலம் மற்றும் தேசம் ஆகிய எல்லா சூழ்நிலைகளிலும் ஏற்படக்கூடிய இதய தகிப்பை அகற்றுவதற்கு உரிமையாகும். எனவே அந்த உபதேசங்களிடம் எனக்கு இப்பொழுது கவர்ச்சி ஏற்பட்டுள்ளது. பொருளுரை. இங்கு அர்ஜுனன் குறிப்பிடுவது பகவத்கீதையின் உபதேசமாகும். இது குருட்சேத்திர போர்க்களத்தில் பகவானால் அர்ஜுனனுக்கு உபதேசிக்கப்பட்டது. பகவத்கீதையின் உபதேசங்களை பகவான் விட்டு சென்றது அர்ஜுனனின் நன்மைக்காக மட்டுமல்லாமல் எல்லா தேசங்களுக்கும் எல்லா காலங்களுக்கும் ஆகும். பகவத்கீதை பரமபுருஷ பகவானாலேயே பேசப்பட்டது என்பதால் அது எல்லா வேத ஞானத்திற்கும் சாராம்சமாகும். உபனிஷதங்கள், புராணங்கள் மற்றும் வேதாந்த சூத்திரங்களை போன்ற பரந்த வேத இலக்கியங்களை பயில போதுமான அவகாசம் இல்லாதவர்களுக்காக இது பகவானாலேயே சிறப்பாக அளிக்கப்பட்டு உள்ளது. புத்தியில் தாழ்ந்த பிரிவுகளான பெண்கள், தொழிலாளிகள் மற்றும் பிராமண, சத்திரிய, வைசிய குடும்பங்களில் பிறந்த தகுதியற்றவர்கள் ஆகியோருக்காகவே தயாரிக்கப்பட்ட மிகச்சிறந்த சரித்திரமாகிய மகாபாரதத்தில் ஒரு பகுதியாக இந்த பகவத்கீதை இணைக்கப்பட்டு உள்ளது. குருட்சேத்திர போர்க்களத்தில் அர்ஜுனனின் இதயத்தில் உதயமான பிரச்சனை பகவத்கீதையின் போதனைகளால் தீர்க்கப்பட்டுள்ளது. மண்ணுலக மக்களின் பார்வையில் இருந்து பகவான் மறைந்த பிறகு தான் பெற்ற சக்தியும் மேன்மையும் அழிக்கப்படுவதை நேருக்கு நேராக கண்ட அர்ஜுனன் பகவத்கீதையின் சீரிய போதனைகளை மீண்டும் நினைவு கூர்ந்தார். ஆபத்தான நேரங்களில் பகவத்கீதையை படிப்பதால் எல்லா வகையான மன கஷ்டங்களிலிருந்தும் ஒருவரால் விடுபட முடியும் என்பதை போதிப்பதற்காகவே இங்கு அர்ஜுனன் கீதோபதேசத்தை நினைவு கூறுகிறார். பௌதீக பார்வைக்கு பகவான் காணப்படாத நேரத்திலும் அவரது உபதேசங்களால் மக்கள் நன்மை அடைய வேண்டும் என்பதற்காகவே பரம கருணாமூர்த்தியான பகவான் பகவத்கீதையின் சிறந்த போதனைகளை விட்டு சென்றுள்ளார். பௌதிக புலன்களால்
பரமபுருஷரை அறிய முடியாது. ஆனால் பகவானின் நினைத்திற்கரிய ஆற்றலினால் பந்தப்பட்ட ஆத்மாக்களின் புலன்களால் அறியப்படும் வகையில் ஜடப்பொருள்களின் வாயிலாகவும் அவரால் அவதரிக்க முடியும். இவ்வாறாக பகவத்கீதை அல்லது பகவானின் ஒளி வடிவமாக உள்ள என்ன மாதாஜி ஒளின்னு போட்டிருக்கு, ஒளின்னு இல்ல மாதாஜி போடணும். ஆமா, ஸ்மால்லி. ஒளி வடிவமாக உள்ள எந்த சாஸ்திரமும் பகவானின் அவதாரமே ஆகும். ஒளி வடிவில் உள்ள பகவானின் போதனைகளுக்கும் பகவானுக்கும் எந்த வேறுபாடும் இல்லை. பகவானின் முன் நின்று கொண்டு அவர் பேசியதை கேட்ட அர்ஜுனன் என்ன நன்மையை அடைந்தாரோ அதே நன்மையை பகவத்கீதையிலிருந்தும் ஒருவரால் அடைய முடியும். பௌதிக வாழ்வின் சிக்கலில் இருந்து விடுபட விரும்பும் நம்பிக்கையுள்ள மனிதனால் பகவத்கீதையை நன்கு பயன்படுத்திக் கொள்ள முடியும் என்பதற்காகவே அர்ஜுனனுக்கு கூறுவது போல் கீதையை பகவான் அருளியுள்ளார். பகவத்கீதையில் பரமபுருஷர், ஜீவராசி, இயற்கை, காலம் மற்றும் இடைவெளி மற்றும் செயல்முறை ஆகிய 5 முக்கிய விஷயங்கள் விவரிக்கப்பட்டுள்ளன. இவைகளுள் பரமபுருஷரும் ஜீவராசிகளும் ஒரே தன்மையுடையவர்கள் ஆவர். இவ்விருவருக்கும் உள்ள வேறுபாடு முழுமைக்கும் சிறிய பகுதிக்கும் உள்ள வேறுபாடாகும். இயற்கை என்பது 3 வேறுபட்ட குணங்களின் கலப்படத்தினால் உருவாகியுள்ள அசைவற்ற ஜடப்பொருளாகும். நித்திய காலமும் எல்லையற்ற இடைவெளியும் ஜட இயற்கைக்கு அப்பாற்பட்டவையாக கருதப்படுகின்றன. ஜீவராசிகளின் செயல்கள் அவற்றின் வெவ்வேறு இயற்கையான மனப்பாங்குகளாகும். இச்செயல்களால் ஜீவராசியை ஜட இயற்கையில் சிறைப்படுத்தவோ அல்லது அதிலிருந்து விடுவிக்கவோ முடியும். இவ்விஷயங்கள் எல்லாம் பகவத்கீதையில் சுருக்கமாக விளக்கப்படுகின்றன. இதே விஷயங்கள் ஸ்ரீமத் பாகவதத்தில் விரிவாக விளக்கப்பட்டுள்ளன. இவ்5 விஷயங்களில் பரமபுருஷர், ஜீவராசி, இயற்கை மற்றும் காலம் அல்லது இடைவெளி ஆகிய இந்த 4ம் நித்தியமானவை ஆகும். ஜீவராசி, இயற்கை மற்றும் காலம் ஆகியவை பரிபூர்ணமானவரும் முற்றிலும் சுதந்திரமானவருமான பரமபுருஷனின் கட்டுப்பாட்டில் உள்ளன. பகவான் பரம ஆளுநர் ஆவார். ஜீவராசியின் பௌதிக செயல் அனாதியானதாகும். ஆனால் அச்செயலை ஆன்மீக செயலாக மாற்றி அதை சீர்படுத்திக் கொள்ள முடியும். இவ்வாறாக அவன் அதன் பௌதீக குணங்களில் உள்ள பிரதிபலன்களை நிறுத்திவிட இயலும். பகவான், ஜீவராசி ஆகிய இருவருமே அறிவு ஜீவன்கள் ஆவர். அவர்கள் ஒத்த தன்மையுடையவர்களும் ஜீவசக்தியாக இருப்பதால் உணர்வு உடையவர்களும் ஆவர். ஆனால் மகத்தத்துவம் என்றழைக்கப்படும் பௌதீக இயற்கையின் கீழுள்ள ஜீவராசி தான் பகவானிடமிருந்து வேறுபட்டவன் என்று நினைக்கிறான். இந்த தப்பெண்ணத்தை போக்கி தான் பௌதீகமானவன் என்ற மாயையிலிருந்து ஜீவராசியை விடுவிப்பதே வேதங்களின் நோக்கமாகும். பகவானிடம் உள்ள அனுபவிக்கும் உணர்வு நிஜமானதாகும். ஆனால் ஜீவராசியிடம் உள்ள அனுபவிக்கும் உணர்வு தணிக்கப்படாத ஆசையாக மட்டுமே உள்ளது. உணர்வில் உள்ள இந்த வேறுபாடுதான் பகவானுக்கும் ஜீவராசிக்கும் இடையில் உயர்வு தாழ்வை ஏற்படுத்துகிறது. இல்லையெனில் இவர்களுக்கு இடையில் எந்த வேறுபாடும் இல்லை. எனவே ஜீவராசி பகவானுடன் ஒன்றுபட்டவனாகவும் அதே சமயம் வேறானவனாகவும் இருக்கிறான். பகவத்கீதையின் முழு உபதேசமும் இக்கொள்கையைத்தான் அடிப்படையாக கொண்டுள்ளது. பகவத்கீதையில் பகவான் மற்றும் ஜீவராசி ஆகிய இருவருமே நிச்சயமானவர்கள், சனாதனம் என்று விவரிக்கப்படுகின்றனர். மேலும் பௌதீக வானிற்கு அப்பால் வெகு தூரத்தில் உள்ள பகவானின் வசிப்பிடமும் சனாதனம் என்றே விவரிக்கப்படுகிறது. பகவானின் இந்த சனாதனமான வசிப்பிடத்தில் வாழ ஜீவராசிகள் அழைக்கப்படுகின்றனர். மேலும் பகவானின் வசிப்பிடத்திற்கு செல்ல ஒரு ஜீவராசிக்கு உதவும் முறை சனாதன தர்மம் என்று அழைக்கப்படுகிறது. ஆனால் தான் பௌதிகமானவன் என்ற தப்பான எண்ணத்திலிருந்து விடுபடாமல் பகவானின் நித்தியமான வசிப்படத்தை
ஒருவரால் அடைய முடியாது. இப்பூரணத்துவ நிலையை அடைவதற்கான வழியை பகவத்கீதை வழங்குகிறது. தான் பௌதிகமானவன் என்ற தப்பெண்ணத்திலிருந்து விடுபடுவதற்கான வெவ்வேறு வழிமுறைகள் உள்ளன. அவை பலநோக்கு கர்மம், கற்பனையான தத்துவம் மற்றும் உன்னதமான தன்னுணர்வு வரை அழைத்து செல்லும் பக்தி தொண்டு என்று அழைக்கப்படுகின்றன. மேற்கொண்ட வழிமுறைகளை பகவத் பணியுடன் இணைப்பதால் மட்டுமே இத்தகைய உன்னதமான தன்னுணர்வு சாத்தியமாகிறது. வேதங்களில் கூறப்பட்டுள்ள மனிதனின் விதிக்கப்பட்ட கடமைகள் பந்தப்பட்ட ஆத்மாவின் பாப மனதை படிப்படியாக தூய்மையடைய செய்து அவனை அறிவு நிலைக்கு உயர்த்துகிறது. தூய்மையடைந்து அறிவை பெறும் நிலையே பக்தி தொண்டிற்கு அடிப்படை ஆகிறது. வாழ்க்கை பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் ஆராய்ச்சியில் ஈடுபட்டுள்ள ஒருவரின் அறிவு ஞானம் அல்லது தூய்மையடைந்த அறிவு எனப்படுகிறது. ஆனால் வாழ்க்கை பிரச்சனைக்குரிய உண்மையான தீர்வை உணரும் பொழுது ஒருவர் பகவானின் பக்தி தொண்டில் நிலை பெற்றவர் ஆகிறார். பகவத்கீதை வாழ்க்கை பிரச்சனை பற்றி விவரிப்பதிலிருந்து ஆரம்பமாகிறது. அது ஆத்மாவை பௌதீக மூல பொருட்களிலிருந்து வேறுபடுத்தி காட்டுகிறது. மேலும் ஆத்மா எச்சூழ்நிலையிலும் அழிக்கப்பட முடியாதது என்பதையும் உடலும் மனமும் மாறிக்கொண்டே இருப்பவை என்பதையும் அது விவேகமான விளக்கத்துடனும் நியாயவாதத்துடனும் நிரூபிக்கிறது. எனவே பகவத்கீதை எல்லா வகையான துன்பங்களுக்கும் ஒரு முடிவு கட்டுவதற்காக ஏற்பட்டதாகும். ஆகவே குருட்சேத்திர யுத்தத்தின் போது தமக்கு உபதேசிக்கப்பட்ட இவ்வுன்னத அறிவை அர்ஜுனன் அடைக்கலம் கொண்டான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப அழகான எழுதியிருக்க விதமே ரொம்ப அழகா இருக்கு இல்லையா? சோ இப்போ இதுல எத்தனை கருத்துக்கள் இருக்குன்றத நாம ஃபர்ஸ்ட் பார்ப்போம். இங்க பரமபுருஷருடைய உபதேசங்களுடைய புகழாரங்களை பற்றி அர்ஜுனர் எடுத்துரைக்கிறார். இப்போ அவர் முழு மனதோட அந்த உபதேசங்களை அந்த உபதேசங்களுக்கு அடைக்கலமாக்கி விடுகிறார். ஓகே, அங்கே அவர் அடைக்கலம் பெறுகிறார். அடைக்கலம் ஆகிறதுல அடைக்கலம் பெறுகிறார். பகவான் சொன்ன உபதேசங்கள் எத்தனை மேன்மையானது அப்படிங்கிற அந்த உணர்ந்தறியக்கூடிய பக்குவம் அர்ஜுனருக்கு இன்னொரு முறை அந்த இடத்துல அவர் நினைவு கூறுகிறார் இந்த இடத்துல. அதனால அதுவே இறுதி தஞ்சம் அப்படிங்கிற நிலையில அவர் ஏற்றுக்கொள்கிறார். ஸோ ஒரு முறை ஒருத்தர் அந்த உத்தமமான அந்த நிலையை ஏத்துக்கிறாங்கன்னாக்கா ஆட்டோமேட்டிக்கலி மற்றது எல்லாமே இந்த பௌதிகம் நாம நிமித்த மாத்திரம் தான் செயல்படணும்ன்றது ஓரளவுக்கு நல்லாவே புரிஞ்சுப்பாங்க இல்லையா? ஸோ பரமபுருஷரால் எனக்கு அளிக்கப்பட்ட உபதேசங்கள் காலம் மற்றும் தேசம் ஆகிய எல்லா சூழல்களையும் ஏற்படக்கூடிய இதய தகிப்பை அகற்றுவதற்கு உரியவையாகும். 100%. வெரி வண்டர்ஃபுல் சென்டென்ஸ் இது. ஆக்சுவலி நம்மளுடைய மனசை எந்த அளவுக்கு நம்ம பக்குவப்படுத்தியிருக்கோம் அப்படிங்கிறத இந்த மொழிபெயர்ப்புல இருந்தே நம்ம நன்னா புரிஞ்சுக்கலாம். ஓகே, ஒருத்தர் ஆன்மீகத்துல நல்ல நிலை பெற்றிருந்தா அவங்களுக்கு என்ன ஒரு சூழ்நிலையா இருந்தாலும் அது இறைவனுடைய கிருபையின் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் கொஞ்சம் கொஞ்சமா தான் வரும். எடுத்த உடனே எல்லாமே வந்துடாது. ஸோ ஏன்னா பயிற்சி செய்ய செய்யதான் அதன் மீது நம்பிக்கை இருக்கும். நம்பிக்கை எந்த அளவுக்கு நம்ம ஸ்ட்ராங்கா எடுத்துட்டு போறோமோ அப்ப நம்ம முழுவதுமே அதுல நாம சரணாகதி அடைவோம் இல்லையா? அந்த ஒரு பாவம் வரும்போது நமக்கு எந்த ஒரு சூழ்நிலையிலுமே அதாவது மனசு சாந்தமான இருக்கக்கூடிய நிலை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ ரொம்ப மோசமான ஒரு சூழ்நிலை இருந்தாலும் எஸ் அதை எதிர்கொள்ளணும்ன்ற அந்த ஸ்ட்ராங் மன உறுதி கொண்டு இருக்கும். ஆனா அதே இறைவனிடத்துல நம்ம தஞ்சம் அடையலைன்னா அந்த சூழ்நிலையை எதிர்கொள்றதுக்கான பக்குவம் நம்ம கிட்ட இருக்காது. எனவே அந்த உபதேசங்களும் எனக்கு இப்போது கவர்ச்சி ஏற்பட்டுள்ளது அப்படின்னா அவர் அந்த உபதேசங்களால் ஈர்க்கப்பட்டிருக்காருன்னு அர்த்தம். ஓகே, ஸோ இங்க எல்லாத்தையுமே மொழிபெயர்ப்புல ரொம்ப அழகா நம்ம 5 விதமான பொருட்கள், வாட் ஆர் த 5 things we are reading from பகவத்கீதா. அதாவது பகவானை பற்றி படிக்கிறோம், பக்தனை பற்றி படிக்கிறோம். அதாவது பக்தன் என்றால் இந்த இடத்துல ஜீவான் இல்லையா? பரமபுருஷ பகவான் இல்லையா? பரமபுருஷர், அடுத்து ஜீவாத்மா, அவன் செய்யக்கூடிய கர்மங்கள் இல்லையா? அந்த ஜீவன்
செய்யக்கூடிய கர்மங்கள், அடுத்து வந்து காலம், எத்தனை காலத்துல எந்த காலத்துல என்ன கர்மத்தை செய்யறான் அப்படிங்கிறதுமே வந்து அதோட அவன் எங்க செய்யறான், அந்த ஸ்தலம் இல்ல இந்த பிரகிருதி, இந்த 5 பற்றி தான் நம்ம வந்து படிக்கிறோம் இல்லையா. ஸோ இந்த செயல்முறை, இந்த 5 விஷயங்கள் தான் மெயினா 5 சப்ஜெக்ட் மேட்டர்ஸ் தான் நம்ம பகவத்கீதையில படிக்கிறதே. இந்த அர்ஜுனன் வந்து குறிப்பிடுறது வந்து பகவத்கீதையினுடைய உபதேசங்கள். ஸோ அந்த இதுல இருந்து பகவான் அவர் வந்து நோக்குகிறார். குருஷேத்திர போர்கள் பகவானால் வந்து உபதேசிக்கப்பட்டது. இது பகவான் வந்து அர்ஜுனருக்கு மாத்திரம் கிடையாது, அர்ஜுனரை ஒரு காரணமாக கொண்டு அவர் வந்து பகவத்கீதையை மீண்டும் வந்து இந்த பிரபஞ்சத்துக்கு கொடுத்திருக்கார். அவ்வளவுதான். எல்லா காலங்களுக்குமே இது முன்னையும் இருந்தது, இப்பயும் இருக்கு, இனிமேலும் இருக்கும். நாமெல்லாம் இருப்போமா இல்லையான்றது தட் இஸ் அப் டு த டைம் ஃபேக்டர். ஆனா இது இட் இஸ் பியாண்ட் த டைம். இது இந்த பகவத்கீதை வந்து ஓகே. ஸோ உபதேசங்கள், உபநிஷதங்கள், புராணங்கள் மற்றும் வேதாந்த சூத்திரங்கள் போன்ற பரந்த வேத இலக்கியங்களில் பயில போதுமான அவகாசம் இல்லாதவர்களுக்கு இது பகவானாலே சிறப்பாக அளிக்கப்பட்டதாம் இல்லையா. எத்தனையோ புராணங்கள், இதிகாசங்கள் எல்லாம் இருக்கு, எல்லாத்தையுமே நம்மளால வாசிக்க முடியலன்னா அட்லீஸ்ட் பகவத்கீதையாவது நம்ம வாசிச்சிருந்தா அதை படிச்சாலே போதும். அந்த புராணங்களுடைய சாராம்சத்துல நாம் என்ன தெரிஞ்சுக்கணுமோ பகவத்கீதையில நாம தெரிஞ்சுக்க முடியும். தொழில், அதாவது வர்ணாசிரமத்தை பத்தி இல்லையா, இப்ப பிறந்த தகுதியற்றவர்கள் ஆகியோருக்கான தயாரிக்கப்பட்ட மிகச்சிறந்த சரித்திரமாகிய மகாபாரதத்தில் ஒரு பகுதியாக இந்த பகவத்கீதை வந்து இணைக்கப்பட்டுள்ளது இல்லையா. குருஷேத்திர போர்ல பேசப்பட்டது. மண்ணுலக மக்களின் பார்வையில் பகவான் மறைந்த பிறகு தான் பெற்ற சக்தியையும் மேன்மையும் அழிக்கப்படுவதை நேருக்கு நேராக கண்ட அர்ஜுனன் இல்லையா, அந்த யாதவர்கள், அதாவது பகவானுடைய மனைவியர்கள் எல்லாமே அழைச்சிட்டு அவர் வந்து அஸ்தினாபுரத்துக்கு வரணும்னு நினைச்சப்போ சாதாரண ஒரு இடையர்குல மனிதர்களால வந்து அவர் அதாவது தடை செய்யப்பட்டு அவரை வந்து வழிமறித்து அவரிடம் இருந்த, அதாவது அந்த பெண்களை அவர்கள் வந்து கவர்ந்து சென்று விடுகிறார்கள் இல்லையா. ஆனா அது எல்லாமே பகவான் தான் வந்து அழைச்சிட்டு போறான்ன்றது வந்து அர்ஜுனருக்கு தெரியாது. ஓகே. ஸோ அவரே வந்து அழைச்சிட்டு கொண்டு செல்கிறார். அப்போ அவரிடம் இருந்த ஆற்றல் எல்லாமே பகவான் எடுத்துட்டார். காண்டீபமும் அவர் கையில வந்து நிக்கல. அததான் இப்ப நினைவு கூறுகிறார். ஆபத்தான நேரங்களில் பகவத்கீதை படிப்பதால் எல்லா வகையான மன கஷ்டங்களில் ஒருவரால் விடப்பட முடியும் என்பதை போதிப்பதற்காக இங்கு அர்ஜுனன் கீதோபதத்தை நினைவு கூறுகிறார் இல்லையா. எங்கிருந்து எடுக்கப்பட்டது எல்லாமே அங்கிருந்து தான் எடுக்கப்பட்டது, எதுவுமே நம்ம கிட்ட கிடையாது இல்லையா. ஸோ அனைத்தும் அவரிடமிருந்தே வருவதால் நம்ம வந்து அவருக்கே சரணாகதி என்பது நாம கண்டிப்பா செய்யணும். பகவத் பார்வைக்கு பகவான் காணப்படாத போதிலும் நேரத்திலும் இல்லையா, பௌதிக பார்வைக்கு நம்மளால இந்த கண்களை வச்சு பார்க்க முடியாது. ஏன்னா இது புறக்கண்கள்ல வந்து நம்மளால பார்க்க முடியாது. அகக்கண்கள் இன்னும் நமக்கு ஓப்பன் ஆகல இல்லையா. அது உள்ளுணர்விலிருந்து பார்க்கக்கூடிய இறைவனை பற்றி நமக்கு வரல. அவரது உபதேசங்களால் மக்கள் நன்மை அடைய வேண்டும் என்பதற்காக பரம கருணாமூர்த்தியான பகவான் பகவத்கீதையின் சிறந்த போதனைகளை விட்டு சென்றுள்ளார். ஸோ அதன் மூலியமா பகவானை நம்ம பார்த்துக்கணும். பௌதிக புலன்களால் பரமபுருஷரை கண்டிப்பாக அறிய முடியாது. ஸோ நம்ம புலன்களை பக்குவப்படுத்தினா மட்டும்தான் பகவானை பத்தி புரிஞ்சுக்க முடியும். ஸோ புலன்கள் எது வரைக்கும் பக்குவமாகலையோ அது வரைக்கும் கண்டிப்பா பகவானை புரிஞ்சு கொள்ளவே முடியாது. அப்படின்னா பௌதிகத்திலே நம்ம லயித்திருந்தா பகவானை புரிஞ்சுக்க முடியாது. ஆன்மீக தளத்திற்கு சென்றால் மட்டும்தான் நம்மளால பகவானை புரிஞ்சுக்க முடியும் இல்லையா. ஸோ மந்தப்பட்ட ஆத்மாக்களின் புலன்களால் அறியப்படும் வகையில் ஜடப்பொருட்களின் வாயிலாக அவரால் அவதரிக்க முடியும். இவ்வாறாக பகவத்கீதை அல்லது பகவானின் ஒளி, அதாவது சப்தம், அது லீ வந்து சின்ன லீ வரணும், வடிமாக உள்ள எந்த சாஸ்திரமும் பகவானுடைய அவதாரமே ஆகும். அதனாலதான் பகவான் வேறு, அவருடைய நாமம் வேறல்ல, பகவான் வேறு, அவருடைய ரூபம் வேறல்ல, பகவான் வேறு, அவருடைய செயல்கள் வேறல்ல, பகவான் வேறு, அவருடைய லீலைகள் வேறல்ல இல்லையா. ஃபர்ஸ்ட் நம்ம நாமத்தை புரிஞ்சாதான் அதுக்கப்புறம் ரூபத்தை பார்க்க முடியும். நாமத்தையும் ரூபத்தையும் கண்ட பிறகுதான் நம்மளால அவருடைய செயல்களை புரிஞ்சுக்க முடியும். நாமத்தையும் ரூபத்தையும் செயல்களையும் புரிந்து கொண்டா மட்டும்தான் அவருடைய லீலைகளை வந்து உள்ளபடி உணரக்கூடிய பக்குவம் கிடைக்கும். நம்ம எடுத்தோடனே லீலைக்கு போனோம்னா இது எல்லாமே புரியாம அதெல்லாம் வந்து நமக்கு அபத்தமா தான் தெரியும். ஓகே. அப்படின்னா பௌதிக கண்ணோட்டத்துல நோக்கும் பொழுது இட்ஸ் நாட், அதெல்லாம் உண்மையா, இதெல்லாம் ஒரு மித்து தானே அப்படின்னு நம்ம நினைக்க ஆரம்பிச்சோம். ஓகே. பௌதிக வாழ்வின் சிக்கலிருந்து விடுபட விரும்பும் நம்பிக்கையுள்ள மனிதனால் பகவத்கீதையை நன்கு பயன்படுத்தி கொள்ள முடியும் என்பதற்காக தான் அர்ஜுனனுக்கு கூறுவது போல பகவான் நமக்கு இங்க கொடுத்திருக்காரு. இந்த 5 விஷயங்களை பத்தி பேசியிருக்காரு இல்லையா. இவைகளுள் பரமபுருஷரும் ஜீவராசிகளும் ஒரே தன்மை உடையவர்கள், குவாலிட்டி, நித்திய தன்மையில. சனாதனம் என்றால் எட்டர்னல், சனாதனா மீன்ஸ் எட்டர்னல், நித்திய தன்மை.
இவ்விருவருக்கும் உள்ள வேறுபாடு என்னன்னா, அவர் வந்து அளவிட முடியாதவர், நம்மள வந்து மெஷர் பண்ணவே முடியாத சிறிய சைஸ். நம்ம இன்ஃபினிட்டிசிமல்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. அவர் இன்ஃபனைட், நம்ம இன்ஃபினிட்டிசிமல். அவரை வந்து அளக்கவே முடியாது. நம்ம ரொம்ப நம்மள வந்து நம்முடைய ஆத்மாவை நம்மளால பார்க்க முடியுமா? தலைமுடியினுடைய நுனி பகுதியில 10,000ல் ஒரு பகுதி தான் நம்முடைய ஆத்மாவுடைய அளவே. ஸோ அத்துணூண்டு ஆத்மா நம்ம. அப்ப அதுக்கேற்ற ஆற்றல் தான் இந்த அளவிட முடியாத பகவானுடைய ஆற்றல். ஸோ அங்க வேறுபாடு நாம் பார்க்கிறோம். இயற்கை என்பது வேறுபட்ட குணங்களின் கலப்படத்தால் உருவாகியுள்ள அசைவற்ற ஜட பொருட்களாகும் இங்க இருக்கிறது இல்லையா? நித்திய காலமும் எல்லையற்ற இடைவேளியும் ஜட இயற்கைக்கு அப்பாற்பட்டவையாக கருதப்படுகின்றன. எஸ், 5 பொருட்கள்ல பாத்தீங்கன்னாக்கா கர்மம் மட்டும்தான் வந்து எப்பவுமே மாறிண்டே இருக்கும். ஆனா அது குணத்தோட கட்டுப்பட்டது. மிச்சம் எல்லாமே நித்தியமானது, சனாதனமானது இல்லையா? ஜீவன் நித்தியமானவன் இல்லையா? பகவான் நித்தியமானவர். இந்த பிரகிருதியும் நித்தியமானதுதான். ஏன்னா அது அழிவு என்பது என்னன்னா எல்லாம் அவருக்குள்ளே சென்று அடங்கிவிடும். அப்படிப்பட்ட அழிவு இல்லையா? மீண்டும் படைக்கும் காலத்துல அதுவே வெளியே வர வேண்டியது. ஸோ அழிவு என்றால் இப்ப நம்ம உடல் வந்து நம்ம வந்து மண்ணுக்கு இரையாகி விடுகின்றோம் இல்லையா? அதுதான், மீண்டும் அந்த உடல் வராது நமக்கு இல்லையா? ஆனா இந்த பிரபஞ்சம் வந்து அந்த அழிவு காலத்துல வரும்போது அனைத்தும் பகவானுடைய உட்சுவாசத்துல போய் எல்லாம் உள்ள அடங்கிவிடும். ஸோ அந்த மாதிரி உட்சுவாசம் வெளி சுவாசம் இது ரெண்டுமே பகவானுக்குள்ள போக்குறது தான் நம்ம. ஸோ அதனால அதுவுமே காலமும் நித்தியமானது தான் இல்லையா? காலம் வந்து நித்தியமானது, எப்பவுமே இருக்கக்கூடிய ஒன்று தான். ஆனா இங்க இருக்கக்கூடிய பௌதீக உலகத்துல இருந்து நோக்கும் பொழுது அது முந்தைய காலம், நிகழ்காலம், எதிர்காலம் அப்படிங்கிற வெவ்வேறு நிலைகளை பார்க்கலாம். நம்மளுடைய ஆஸ் அ ஹோல் டைம் இஸ் அ எட்டர்னல் ஃபேக்டர் இல்லையா? அதுல ஒன்னே ஒண்ணுதான் வந்து நித்தியமற்றது எதுனாக்கா பௌதிகமானது, தற்காலிகமானது வந்து நாம் மாற்றக்கூடிய கர்மங்கள், நம்முடைய செயல்கள். அதுதான் எந்த குணாதிசயத்துல நாம வந்து மேலோங்கி இருக்கிறோமோ அப்படிப்பட்ட நிலையில தான் நாம் அந்த செயல்களை செய்வோம். ஒரே செயலை 3 குணங்கள்ல நம்மளால செய்ய முடியும். சோ நாம எந்த குணத்தோட ஆட்கொள்ளப்பட்டிருக்கோமோ அந்த குணத்தை அந்த இடத்துல செய்து முடிப்போம். ஓகே. மேலும் அதாவது இச்செயல்களால் ஜீவராசியை ஜட இயற்கையை சிறைப்படுத்தவோ அல்லது அதிலிருந்து விடுவிக்கவோ முடியும். இவ்விஷயங்கள் எல்லாம் பகவத்கீதையில ரொம்ப சுருக்கமா அழகா எடுத்துரைக்கப்பட்டிருக்கு இல்லையா? 5 விஷயங்களில் பரமபுருஷர், ஜீவராசி, இயற்கை மற்றும் காலம் ஆகிய இந்த 4ம் நித்தியமானது. இப்ப நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணதுதான் இது. இதுல ஒன்லி கர்மம் மட்டும்தான் வேறுபடும். ஜீவராசி, இயற்கை, காலம் ஆகியவற்றை பரிபூர்ணமானவரும் முற்றிலும் சுதந்திரமான பரமபுருஷருடைய கட்டுப்பாட்டுல தான் இருக்கும். ஆனா எல்லாமே நித்தியம் தான். ஓகே. பகவான் பரம ஆளுநர் ஆவார். இடைவெளிங்கிறது என்ன வந்தது? இடைவெளி என்றது பாத்தீங்கன்னாக்கா நம்ம இந்த இடத்துல வந்து நமக்கு பாஸ்ட், பிரசன்ட், ஃபியூச்சர் இல்லையா? இடைப்பட்ட காலம் இப்படி சொல்றோம் இல்லையா? அதுதான், வேற எதுவும் இல்லை மாதாஜி. காலத்தை வந்து நம்ம அதாவது இது வந்து அங்க வந்து காலம் என்பதே கிடையாது. எங்க திரிபாதத்துல ஏகபாதத்துலதான் நமக்கு காலம் உண்டு. ஸோ அந்த காலகட்டம் இடைவெளி, அதாவது காலம் அன்று இல்லை, ஒவ்வொரு செயலுக்குமே இடையில நடக்கக்கூடிய அந்த இதுதான் சொல்றது. இப்போ ஒரு காரியம், ஒரு செயல் நடந்திருக்கு, அதனுடைய விளைவு இல்லையா? அது எப்போ வரும், அந்த விளைவை நம்ம சந்திப்போம்னு தெரியாது. அந்த இடைப்பட்ட காலம், இன்னொரு ஜென்மம் எடுக்கணுமா? எஸ், இதெல்லாமே உண்டு இல்லையா? ஆகிய இந்த 4ம் வந்து நித்தியம். ஸோ இட் இஸ் ரிலேட்டட் டு த டைம் ஃபேக்டர் ரிலேட்டட் தான். ஓகே. மேலும் ஜீவராசிகள் பௌதிக செயல் அனாதியானதாகும் இல்லையா? அப்படின்னா எந்த காலத்துல இருந்து செய்துட்டு இருக்கோம் நாம கூட தெரியல. ஓகே. ஆனால் அச்செயலை ஆன்மீக செயலாக மாற்றி அதை சீர்படுத்திக் கொள்ள முடியும். ஸோ எப்பவுமே இறைவனுடைய சிந்தனையை மனதில் நிலைநிறுத்தி நம்முடைய பௌதிக செயல்களையுமே நம்ம பக்குவமாக காட்டினால் அட்லீஸ்ட் பந்தப்பட முடியாது. இந்த கர்மங்கள்ல இருந்து நம்ம விடுதலை அடையலாம். ஓகே. அப்படின்னா அதனுடைய விளைவுகள்ல இருந்து நாம வெளியில வந்துடலாம். அப்ப நம்ம ஆற்றக்கூடிய செயல்கள் எல்லாம் பக்குவமா நடைபெறும். ஜீவசக்தியாக இருப்பதால் உணர்வு உடையவர்களும் ஆவர். ஆனால் மகத்தத்துவம் என்றழைக்கும் பௌதிக இயற்கை கீழுள்ள ஜீவராசி தான் பகவானிலிருந்து வேறுபட்டவன் என்று நினைக்கிறான். தானே கிரேட்ன்னு நினைக்கக்கூடிய தன்மை. அந்த தப்பெண்ணத்தை போக்கி தன் பௌதிகமானவன் என்ற மாயிலின் ஜீவராசி விடுவிப்பதே வேதங்களுடைய நோக்கம். ஆனா உண்மையிலே வேதங்களுடைய நோக்கம் இப்படி இருந்தாலும் நாம் என்ன பண்றோம், அதை பௌதிகத்துல வந்து உபயோகப்படுத்திடுறோம். என்ன கிடைக்கும் பகவானுமில்ல அனுபவிக்கும் உணர்வு நிஜமானதுதான். அவருமே என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறார். அதே என்ஜாய்மெண்ட் தான் நம்ம கிட்டே கூட இருக்குது இல்லையா? எதையுமே சுகிக்கணும்னு நினைக்கக்கூடிய உணர்வு இறைவனுக்கு இருந்ததான் நம்ம கிட்டே இருக்கு. ஆசை என்பது கூட அவர்கிட்ட இருக்கிறது தான் நம்ம கிட்டேயும் வந்திருக்குது. ஆனா அவருடைய ஆசை வேறு, நம்முடைய ஆசை வேறு இல்லையா? அவருடைய ஆசை அனைவரும் நல்லா இருக்கணும் இல்லையா? அப்படி பரம சந்தோஷத்துல திருப்தியா இருக்கணும்ன்றது அவருடைய ஆசை.
ஆனா நாம அப்படி கிடையாது, பௌதிக ஆசை இல்லையா? ஆசை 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 என்பது உண்டு. ஆனா நம்ம எதன் மீது அதை அப்ளை பண்றோமோ அதுதான் வேறுபடும். அவர் ஸ்பிரிச்சுவல், நாம மெட்டீரியல். மெட்டீரியல். உணர்வில் உள்ள இந்த வேறுபாடு தான் பகவானுக்கும் ஜீவராசியிலே உள்ள இடையில் உயர்வு தாழ்வை ஏற்படுத்துகிறது. இல்லையே இவர்கள் கூட எந்த வேறுபாடும் இல்லை. அப்படின்னா என்ன ஓட்டத்திலையும் சரி, ஜீவன் நித்தியமானவர், பகவான் நித்தியமானவர் இல்லையா? சோ நம்ம சிறிய அளவு செய்தாலுமே அவருடைய ஆற்றல் அளவுக்கு நம்ம இல்லைன்னாலும் எண்ணங்கள் இருந்தா இல்லையா, நம்ம ஒரு பகவான் 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். நாம இந்த 3 குணத்துல கட்டுப்பட்டிருப்பதால இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலைக்கு நாம சுத்த சத்துவத்துல நிலைப்படுத்திக்கணும். அப்ப அந்த சுத்த சத்துவத்துல நிலை கொள்ளும் பொழுது இந்த குவாலிட்டி ஆஃப் எ பியோர் டிவோட்டி அந்த காட் பாத்தீங்கன்னாக்கா வேற்றுமையே இருக்காது. ஏன்னா அவங்களுக்கு என்ன தெய்வீகமான குவாலிட்டிஸ் எல்லாம் பகவானுக்கு இருக்கோ அதெல்லாம் அவங்க கிட்டயுமே இருக்கும். ஓகே, அந்த விதத்துல வேறுபாடு கிடையாது. அளவுல மட்டும்தான், ஆற்றலுடைய அளவுல தான் அவங்க வேறுபட்டிருப்பாங்க. சோ பகவான் மிஸ்டிக் யோகி, நாம மிஸ்டிக் யோகி கிடையாது. ஆனா நமக்கு அந்த அந்த சக்தி ஆற்றல் நம்ம பக்தி கொள்ளும் பொழுது கண்டிப்பாக வரும். ஓகே, ஆனா நம்முடைய பக்தி யோகத்துல அது முக்கியத்துவமே பெறாது. ஓகே, எனவே ஜீவராசி பகவானுடன் ஒன்றுபட்டவனாகவும் அதே சமயம் வேறுபட்டவனாகவும் இருக்கிறான். பகவத்கீதையின் முழு உபதேசம் இக்கொள்கையை தான், அதாவது அச்சிந்த பேத அபேத தத்துவத்தை. பகவத்கீதையில் பகவான் மற்றும் ஜீவராசி இருவருமே நித்தியமானவர்கள் என்று விவரிக்கப்படுகிறார். எஸ், பௌதிக வானிற்கு அப்பால் வெகு தூரத்தில் பகவானின் வசிப்பிடம் சனாதனம் என்று அழைக்கிறார். திரிபாதத்தை சொல்றாங்க. பகவானின் இந்த சனாதனமான வசிப்பில் வாழ ஜீவராசிகள் அழைக்கப்படுகிறார்கள். மேலும் பகவானின் வசிப்பிடத்துக்கு செல்ல ஒரு ஜீவராசி உதவும் முறைதான் சனாதன தர்மம் என்று அழைக்கப்படுகிறது. நித்தியமான உலகத்திற்கு செய்யும் போகணும்னா நித்தியமான கர்மங்களை நாம் மாற்றணும். அப்படின்னா எந்த கர்மம் நம்மளை பந்தப்படுத்தாதோ அத்தகைய கர்மங்களை நாம் மாற்ற வேண்டும். இல்லை நம்முடைய கர்மங்களை பந்தப்படுத்தாத விதத்துல நாம செயல்பட வேண்டும். அதுதான் முக்கியம். அதனால்தான் பௌதிகமானவன் என்ற தப்பான எண்ணத்திலிருந்து விடுபடாமல் பகவான் நித்தியமான வசிப்பிடத்தை ஒருவரால் அடையவே முடியாது. எது வரைக்கும் நாம் இந்த பௌதீக உலகத்தோட நாம் ஒன்றி இருக்கிறோமோ, எது வரைக்கும் நம்முடைய எண்ண ஓட்டங்கள் இந்த உலகத்துல வாழக்கூடிய இந்த நிலைதான் நித்தியமானது என்று ஏற்கிறதோ அது வரைக்கும் நாம் இறைவனுடைய திருநாட்டை அடைவதற்கான மார்க்கம் என்பது கிடையாது. ஓகே, இப்பூர்ணத்துவ நிலையை அடைவதற்கு வழியை பகவத்கீதை காட்டுது. அதுக்கு பக்தி யோகம் பயிற்சி பண்ணணும். தான் பௌதிகமானவன் என்ற தப்பெண்ணத்திலிருந்து விடுவதற்கான வெவ்வேறு வழிமுறைகள் இருக்கிறது இல்லையா? ஒண்ணு கர்ம யோகம், அதுல நிஷ்காமத்துல செய்யறது, ஞான யோகம், ஞானத்தின் மூலியமா இறைவனை உணர்றது இல்லையா? எல்லாமே பக்தி யோகத்துல நிறைவு பண்ணும். இல்லைன்னா டைரக்டா பக்தி யோகத்தை பயிற்சி பண்றது. இப்படி பண்ணும்போதுதான் நம்முடைய நிலையை நம்மளால உணர முடியும். மேற்கண்ட வழிமுறைகளை பகவத் பணியுடன் இணைப்பதால் மட்டுமே இத்தகைய உன்னதமான தன்னுணர்வு சாத்தியமாகும். எல்லாத்தையுமே நாம் இறைவனுடைய செயலோட நாம ஒப்பிட்டு கொள்ளணும். அப்போ நம்முடைய செயல்கள் அனைத்துமே தூய்மை பெறும். அப்போ பாவ புண்ணியங்கள்ல இருந்து விலக்கப்பட்டிருக்கும். அப்ப நாம எந்த பந்தத்துக்குமே நாம ஆட்கொள்ளப்பட முடியாது. அறிவை பெறும் நிலையே பக்தி தொண்டிற்கு அடிப்படையாகிறது. வாழ்க்கை பிரச்சனைகளிலும் தீர்வு காணும் ஆராய்ச்சிகளில் ஈடுபட்டுள்ள ஒருவரின் அறிவு ஞானம் அல்லது தூய்மை அடைந்த அறிவு எனப்படுகிறது. ஆனால் வாழ்க்கை பிரச்சனைக்குரிய உண்மையான தீர்வை உணரும் பொழுது ஒருவர் பகவானின் பக்தி தொண்டில் நிலையை பெற்றவர் ஆகிறார். பகவத்கீதை வாழ்க்கை பிரச்சனைகளை பற்றி விவரிப்பதிலிருந்து ஆரம்பிக்கிறது இல்லையா? சோ எங்க ஆரம்பிக்கிறது? ஃபர்ஸ்ட் திருதராஷ்டிர உவாச்ச இல்லையா? என் பிள்ளைங்களும் என் தம்பி பிள்ளைங்களே சொல்லலாம், பாண்டுவின் பிள்ளைகளும் என்ன பண்ற, அங்கேயே வேறுபாடு, கருத்து வேறுபாடு. அங்கிருந்துதான் வாழ்க்கை போராட்டமே ஸ்டார்ட் ஆகும். இது ஆத்மாவை பௌதிக மூல பொருட்களிலிருந்து வேறுபடுத்தி காட்டுகிறது. மேலும் ஆத்மா எச்சூழல், நெக்ஸ்ட் சாப்டர் இமீடியட்டா சாங்கிய தத்துவம், ஆத்மாவை பற்றி எல்லாமே படிக்கணும் இல்லையா? சோ ஒரு புறம் அர்ஜுனன் நான் யாரையுமே கொல்ல மாட்டேன்ட்டு அவன் காண்டிபத்தை போட்டுறான். அவன் அன்பினால இந்த பக்கம் அவங்க எல்லாம் ஃப்ரீயா விட்டுட்டு போயிடுவாங்களான்ட்டு எதிர்பார்க்கக்கூடிய திருதராஷ்டிர கூட்டம் இல்லையா? எத்தனை பௌதிக தன்மை அங்க பார்க்கணும். நம்ம போராட்டங்கள் தான் இல்லையா? எனவே பகவத்கீதை எல்லா வாழ்க்கை துன்பங்களுக்கும் ஒரு முடிவு கட்டுவதற்காக ஏற்படுத்தப்பட்டதாம். ஆகவே குருஷேத்திர யுத்தத்தின் போது நமக்கு உபதேசிக்கப்பட்ட உன்னத அறிவை அர்ஜுனன் அடைக்கலம் கொண்டார். நாமளும் அதே மாதிரி அடைக்கலம் கொள்ள வேண்டும் பகவத்கீதை இடத்துல அப்படிங்கிறது ஓகே. நான் இன்றைக்கு இதோட நிறுத்துறேன். ஸோ மீண்டும் புதன் இல்லை வியாழக்கிழமை தான் பண்ணலாம். ஓகே. पंचकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्यः च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामचर्य हरिदास ठाकुर की जय। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम